ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाश्चायते देशधारणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा डिवोटीஸ் हरे कृष्णा। எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஹாப்பி ஏகாதசி. இன்னைக்கு ஏகாதசி இந்திர ஏகாதசின்னு பேரு. அது இந்திர ஏகாதசி வாழ்த்துக்கள் முதல்ல தெரிவிச்சுட்டு இன்னைக்கு நம்ம கிளாஸ் நம்மளோட செஷனுக்குள்ள நம்ம இன்னைக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பார்க்க போறது என்ன அப்படின்னா டே 10. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சாப்டர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பூரணத்தின் வைபவம். பகவானோட ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் பத்தி பகவானே தன்னுடைய அவங்களோட அமிர்தம் மாதிரியான சொற்களை கேட்கணும் அப்படின்னு அர்ஜுனன் வந்து விருப்பப்படுறாங்க. ஓகேவா? இதுல வந்து முக்கியமான 4 ஸ்லோகாஸ் இருக்கு. சதுஸ்லோகிஸ்ன்னு சொல்லுவாங்க. 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் ஆஃப் பகவத்கீதா. ஓகேவா? இதுதான் வந்து ஒரு சாராம்சம் அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு பகவத்கீதையை படிக்கிறோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னவோ அது இந்த 4 ஸ்லோகால வந்துருது. அப்புறம் பகவானை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு குறிக்கோளை எது மூலமா அடையலாம் அப்படின்னா பக்தி தொண்டு பண்றது மூலமா. சோ பக்தி நம்ம செலுத்தணும் அப்படின்னா பகவான் அடையறதுக்கான வழியை பகவானே காட்டுறாங்க. அந்த ஞானத்தை அவங்களே கொடுக்குறாங்க அப்படிங்கறது அந்த ஸ்லோகத்துல பகவான் விளக்கியிருப்பாங்க. அந்த 4 ஸ்லோகங்களையும் பகவான் வாயிலிருந்து கேட்ட உடனே அர்ஜுனன் என்ன பண்றாங்க, பகவான் தான் பரிபூரண உண்மை, அவங்கள பத்தி தெரியும் ஆல்ரெடி, இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவங்க கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை, அவங்களுக்கு பகவான் மேல எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. மற்ற உயிர் வழியான நமக்கு எல்லாருக்கும் பகவானை பத்தின ஒரு திவ்யமான ஞானத்தை உண்டு பண்ணணுங்கிறதுக்காக அர்ஜுனன் மறுபடியும் மறுபடியும் குழம்புன மாதிரி இந்த கொஸ்டின்ஸை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பகவான் கிட்ட உங்களுடைய ஐஸ்வர்யங்களை சொல்லுங்கன்னு கேட்பாங்க. ஐஸ்வர்யங்களை தங்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யங்கள் எல்லாம் இன்ஃபினிட் என் நம்பர் ஆஃப் ஐஸ்வர்யங்கள் இருக்குது, அதுல ஒரு பகுதி ஒரு பிராக்மெண்ட் மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கடைசியா சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சுட்டு இது எல்லாத்தையும் கேட்கறதுனால ஒரு பயனும் இல்லை, நீ என்ன பண்ணலாம், தூய பக்தி உணர்வோட நீ பக்தியை செலுத்தி என் மேல உன்னுடைய மனசை தியானம் பண்ணி கொண்டுட்டு போனாலே உன்னுடைய இலக்காகி என்னை நீ அடைய முடியும் அப்படின்னு லாஸ்ட் ஸ்லோகா ஆஃப் திஸ் சாப்டர் பகவான் சொல்லியிருப்பாங்க. Now we are entering into the session. Krishna. बालाजी प्रभु स्क्रीन தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 10 விபூதி யோகம், அப்யூலன்சஸ் ஆஃப் பகவான். ஓகேவா? பூரணத்தின் வைபவம். அவங்களோட எல்லா விதமான விபூதிகளையும் நம்ம இதுல பார்க்க போறோம். பகவான் வாயால சொன்ன அந்த விபூதிகள் எல்லாத்தையும் நம்ம இதுல பார்க்க போறோம். அர்ஜுனன் கேக்குறாங்க, அதுக்கான பதில்களை பகவான் இதுல வந்து தான் என்னென்ன மாதிரியா அந்த இடத்துல தன்னுடைய பிரதிநிதிகள்னு சொல்லலாம். ஓகேவா? ஒரு ஒரு விஷயத்திலையும் அவங்க தன்னுடைய ஆற்றலை எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுல நம்ம பார்க்க போறோம். இப்ப நமக்கு வந்து லைட் பல்ப் ஒண்ணு க்ளோ ஆயிட்டு இருக்கு, அந்த பல்ப் எரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பிரசன்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த உடல் இயக்கத்தை கொண்டுட்டு இருக்கு, இந்த உடலால பேச முடியுது, செயல் பண்ண முடியுது அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரானது. அப்படி அந்த மாதிரி என்ன அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் நடைபெறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுக்குள்ள ஒளிந்துட்டு இருக்கக்கூடிய அதோட சக்தி, அந்த ஆற்றலா தன்னை பகவான் எங்கெல்லாம் தன்னை வந்து பிரதிநிதித்துவப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கறதுதான் இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இதோட ஓவர்வியூ பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர். 10.1ல இருந்து 7 வரைக்கும் பகவான் என்ன சொல்லி இருக்கிறாங்க, பகவானை பத்தின விஷயங்கள் எல்லாம் அப்படின்னா எல்லாருக்கும் ஞானிகள் யாருமே ஞானிகள் கிடையாது. ஓகேவா? எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்காது, பகவானை பத்தின எல்லா அந்த வைபவங்களும் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்கதான் ஆதி, அவங்கதான் அந்தம் அப்படிங்கிற விஷயமே என்ன இவ்வளவு யோக பயிற்சி பண்ணவங்களுக்கு கூட கைவரப்பெறாத விஷயம் அது. அனைத்திற்கும் ஆதாரமும் அவங்கதான். ஓகேவா? இதை பலமுறை பகவான் வந்து இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்த சோஃபா 10 சாப்டர்ஸ்ல பகவான் பலமுறை சொல்லியிருக்கிறாங்க.
முழுமையா அவங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படிங்கிறவங்க யாருமே கிடையாது. யார் ஒருத்தவங்க அவங்களை முழுமையா புரிஞ்சுக்க முடியும்? பிரேம பக்தியில தன்னை பகவான் கிட்ட நிலைநிறுத்தி இருக்கவங்களாலதான் பகவானை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். தூய பக்தி பகவத்கீதையின் சாராம்சம் சொன்னாங்க. சத்துர் ஸ்லோகிஸ் 4 ஸ்லோகாஸ் இருக்கு. 10.8ல இருந்து 11 வரைக்கும். இந்த நாலுமே பகவான் அர்ஜுனனுக்கு சொல்லது. இது நாலுமே என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் மேல தூய பக்தி நம்ம செலுத்துறதுக்கு பகவானே எந்த அளவுக்கு அதுக்கான உதவியை பண்றாங்க, அதுக்கான ஞானத்தை அவங்களே கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அந்த 4 ஸ்லோகால நமக்கு தெரிய வரும். அதை புரிஞ்சுக்கிட்ட உடனே அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க, பகவான அவங்களோட அந்த உன்னத நிலையை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, அதை ஏத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அவங்க தெரிஞ்ச விஷயம்தான். பட் எகைன் இப்ப பாராட்டி பகவான் என்ன சொல்லுவாங்க, நீங்க தான் பவித்திரமானவர்கள், நீங்க தான் திவ்யமானவர்கள், பரமானவர்கள், நீங்க இருக்கக்கூடிய இடம் பரந்தாமம் அப்படின்னு சொல்லி அவங்கள புகழாரங்கள் கொடுத்து அவங்களோட உன்னத நிலையை அவங்க ஒத்துக்கிறாங்க. 10.12ல இருந்து 18 வரைக்கும். அதுக்கப்புறம் அவங்க கேக்குறாங்க, உங்களை நான் எதுல எல்லாம் புரிஞ்சுக்கலாம், உங்களுடைய திருவாயிலிருந்து வரக்கூடிய அந்த அமிர்தம் போன்ற வார்த்தைகளை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆவலா இருக்குது. அதனால நீங்க சொல்லுங்க, இன்னும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களோட பிரதிநிதித்துவத்தை நீங்க காட்டுறீங்க, அந்த ஆற்றல்களை எதுல எல்லாம் வெளிப்படுத்துறீங்கிறது எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது பகவான் கிருஷ்ணர் தனது சுய வைபவங்களை விவரிக்கிறார். அது 10.19ல இருந்து 42 வரைக்கும் பகவானோட வைபவங்கள் தான். கம்ப்ளீட்டா அவங்களோட விபூதிகள் தான் அதுல வரும். பகவான் எதுல என்னவா இருக்காங்கிறது நம்ம இப்ப பார்க்க போறோம். மாதாஜி 10.1 श्री भगवान उवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वश्यामि काम्यया. हरे कृष्णा. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதை மீண்டும் கேட்பாயாக. இது பகவான் சொல்றாங்க அர்ஜுனனுக்கு. ஏற்கனவே 3 விதமான ஞானங்கள் சொல்லி கொடுத்துட்டாங்க. 2nd சாப்டர், 7th சாப்டர், 9th சாப்டர்ல என்னென்ன வந்துருச்சு, குய்யம், குய்யத்தமம், குய்யத்தரம் 3மே சொல்லிட்டாங்க. ரகசியமான அறிவு, மிக ரகசியமான அறிவு, மிக மிக ரகசியமான அறிவு 3மே சொல்லிட்டாங்க. இந்த ஞானத்தை காட்டிலும் தற்போது சிறந்த ஞானத்தை நான் இப்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகிறேன். பகவான் யாரு அப்படின்னா, அவங்கள பத்தின அவங்களோட குளாரிபிகேஷன் எல்லாமே நம்ம இது வரைக்கும் நிறைய வாட்டி படிச்சுட்டே வந்திருக்கிறோம். பகவான் அப்படிங்கிற சொல்லுக்கே ஒரு அர்த்தம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். பராசர முனிவரால் பகவான் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு ஒரு அர்த்தம் கற்பிக்கப்பட்டது. அதாவது அவங்க கிட்ட 6 விதமான அந்த செல்வங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா முழுமையா இருக்குது. வலிமை, புகழ், அப்புறம் செல்வம், அழகு, அறிவு மற்றும் துறவு, இந்த 6மே எப்படி இருக்கு அப்படின்னா நிரம்ப பெற்றவங்க பகவான் அப்படின்னு. அதனாலதான் நம்மள கிருஷ்ண பகவான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா பகவான் அப்படிங்கிற ஒரு டேர்ம் வச்சு நம்ம அவங்கள கால் பண்றோம். ஓகேவா? அவங்க என்ன சொல்றாங்க, மேலும் சில ஞானங்கள், மேலும் ஒரு ஞானத்தை நான் உனக்கு எடுத்துரைக்க போகிறேன். ஏன், அதுக்கு ரீசன் பிஹைண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பிரியமானவன் நீ, அர்ஜுனனுக்கு பிரியமான நண்பன் அப்படிங்கிறதுனால என்ன செய்யறாங்க, இந்த ஞானத்தை அவனுடைய நலனிற்காக மீண்டும் உரைக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. माताजी 10.2 नमे विदुसुरगणाः प्रभवन्न महर्षयः अहम् आदिर्हि देवानां महर्षीणां च सर्वशः. हरे कृष्णा. தேவர்களும் மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. இப்ப அர்ஜுனன் கேட்டிருக்கிறாங்க, அர்ஜுனனுக்கு சொல்ல போறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் மிகப்பெரிய டிவோட்டி, அவங்க நண்பன், உறவினர், அப்புறம் மிகப்பெரிய டிவோட்டி, அப்புறம் பகவானுடைய சீடனா இருக்கிறாங்க. ஓகேவா? அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் யாருக்கு புரியாதான், தேவர்களுக்கோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிந்ததில்லை. அப்படி இருக்கும்போது சாதாரண உயிர்வாழிகளை நம்மளை பத்தின கொஸ்டினே இங்க இல்ல. ஆனாலும் நம்ம என்ன செய்ய முடியும், பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கான பிரயத்தனத்தை மேற்கொள்ள முடியும். எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஒரு புக் எடுத்து வச்சுக்கிட்டோ, ஓகேவா, அதை படிக்கிறது மூலமா இல்ல இதுல போய் சர்ச் பண்ணி பாக்குறது மூலமா நம்மளால தெரியாது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பகவானை பத்தின விஷயங்களை அவங்கள பத்தின சொல்லக்கூடிய ஆச்சாரியார்கிட்ட, குருமார்கள்ட்ட நம்ம சரணடைஞ்சு அவங்க கிட்ட கேள்வி கேட்கறது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா, பகவான் பத்தின ஞானம் நமக்கு சிறிதளவாவது வரும். ஓகேவா? அதனால நம்ம யாருக்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட குரு கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஆச்சாரியார் நமக்கு அதுக்கு ஒரு வழி சொல்லி தருவாங்க. அது மூலமா தான் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா, சிறிதளவாவது பகவானை பத்தின அந்த விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அதை செய்யும் போதே நம்ம சைமல்டேனியஸா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் தொண்டு பண்ணணும். டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல நம்மளோட மனசை ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளோட மனம் எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, பூரண கிருஷ்ண உணர்வுலே இருக்கும். அப்ப என்ன ஆகும், நம்மளோட மனசு வேற எதுலையும் லயிக்காம பகவான் மேலே லயிச்சிருக்கிறதுனால
இருக்கிறதுனால அந்த பாதையில நம்ம மேல மேல முன்னேறி செல்ல முடியும். சோ நமக்கு கம்மியா தெரிஞ்சது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஞானமானது இன்னும் கொஞ்சம் விருத்தி செய்து கொண்டே போகப்படும். ஓகேவா? சோ நம்ம அந்த பாதையில முன்னேற முன்னேற நமக்கு கிடைச்ச அறிவு மிக சிறிதா இருந்தாலும் கூட அதை நம்ம விருத்தி பண்ணிக்க முடியும். தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஏன்னா பகவான் தான் முதல்ல ஆதியானவங்க அவங்கதான். எந்த பிரபஞ்ச தோற்றம் எதுவுமே இல்லாத போது முதல்ல யார் ஒரே ஒருத்தவங்க மட்டும் இருந்தாங்க அப்படின்னா பகவான். அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன செய்யறாங்க, பிரம்மாவை படைக்கிறாங்க. பிரம்மாவுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ரிஷிகள் எல்லாம் படைச்சு, அப்புறம் மனுக்களை படைச்சு, மனுக்கள் இவங்க எல்லாரும் தான் யாரு அப்படின்னா பிரஜாபதிகள்னு பின்னாடி வரும் அதெல்லாம். அதுக்கப்புறம் தான் உயிர்வாழிகள் எல்லாருமே பிறப்பெடுத்தாங்க. எல்லாரையும் எல்லா பிரபஞ்சத்திலயும் ஒரே மாதிரி அவங்க வச்சிருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த பிரஜாபதிகளுக்கு யாரு தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா. பிரம்மாவுக்குமே யாரு மூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். சோ எல்லாருக்குமே அவங்கதான் ஆதியா இருக்கிறதுனால, பழம்பெரும் விஞ்ஞானி அவங்க இருக்கிறதுனால, யாருக்கு தேவர்களுக்கோ மகரிஷி ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து தோன்றுனவங்க தான் அவங்க. அதனால அவங்கள பத்தின ஃபுல் ஐடியா யாருக்கு இருக்காது அப்படின்னா தேவர்களுக்கோ மகரிஷிகளுக்கோ இருக்காது. சாப்டர் 7 இருக்கட்டும் 9 அண்ட் தென் 10 இந்த மூணுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ஃபுல் வைபவங்களை தான் சொல்லுது. ஓகேவா? அவங்களோட வைபவங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த 3 சாப்டர்ஸ். அடுத்தது 10.3 यो माम् अजम् अनादिं च वेत्ति लोकमहेश्वरम् असम्मूढासमर्थेषु सर्वभावै प्रमुच्यते. हरे कृष्ण கிருஷ்ணா. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும், பிறப்பற்றவன் அப்படின்னாலே பகவான் வந்து எங்கேயுமே என்ன ஆகல அப்படின்னா பிறப்பெடுக்கல. எதா எதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்பியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாமியகம்னு சொன்னாங்க 4th சாப்டர்ல. ஸ்ருஜாமி அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா நான் தோன்றுகிறேன், யுகந்தோறும் நான் தோன்றுகிறேன். தர்மம் வந்து சீர்குலையும் போது நான் தோற்றம் தான் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அங்க வந்து என்ன பண்ணல, அவங்க பிறக்கல. தேவிகி வயித்துல அவங்க வந்து மகனா வந்து பிறக்கல. தேவகி வசுதேவருக்கு பக்கத்துல அவங்க என்னவா தன்னோட மூல ரூபத்தோட தான் அவங்க வந்து இந்த இடத்துல தோற்றம் எடுக்கிறாங்க. மற்ற எல்லாம் அவங்களே பயந்துடுறாங்க. ஓகேவா? அவங்களுக்கே அந்த மாதிரியான ஒரு பிரகாசமான ஒளி வெள்ளத்துல பகவான் 400 பகவானை பார்த்தோம், விஷ்ணு ரூபத்தை பார்த்தோம், அவங்களுக்கே என்ன ஆயிடுது அப்படின்னா அச்சப்படுறாங்க. சோ பொதுமக்களாகிய மத்தவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை ஐயமுறை பார்ப்பாங்கிறதுக்காக பகவான் தன்னை என்ன பண்ணிக்கிறாங்க, சின்ன குழந்தை உருவம் எடுத்து குழந்தை கிருஷ்ணரா அவங்க தன்னோட உருவத்தை மாத்திக்கிறாங்க. சோ அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறப்புங்கிறது இல்ல, அஜம் விபம்னு சொல்லுவாங்க. என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும். அவங்களுக்கு ஆரம்பம்னு இருக்கா? இல்ல. முதல்ல தோற்றுவாயே யாரு அப்படின்னா அவங்கதான். எல்லா உலகங்களின் நிறைவனாகவும். அவங்கதான் பிரபஞ்சங்கள் எல்லாத்தையுமே படைச்சாங்க. சோ ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கிற ஒரு அண்டங்களுக்குள்ளயும் இருக்கக்கூடிய எல்லா உலகங்களுக்கும் பகவான் யாரு அப்படின்னா அவங்கதான். மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். இந்த மாதிரி பகவானோட நேச்சர் இதுதான். அவங்க பிறப்பற்றவங்க, அவங்க ஆரம்பம் இல்லாதவங்க, எல்லா உலகங்களுக்கும் இறைவன் அப்படின்னு யார் ஒருத்தவனுக்கு தெரியுதோ அவன் தான் என்ன தெளிவான ஒரு மனிதனா இருக்க முடியும். அவன் என்ன பண்ணுவான், எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற முடியும். ஓகேவா? இந்த இடத்துல ஒரு கதை ஒண்ணு சொல்றேன் பாருங்க. 4 குருடர்கள். ஓகேவா? மொத்தம் 4 குருடர்கள் இருந்தாங்க. அவங்க 4 பேரும் வந்து யானை எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக போனாங்க. அங்க ஒரு யானை நின்னுகிட்டு இருந்தது. ஒருத்தவங்க 4 பேரும் குருடர்கள். சோ அவங்களுக்கு என்ன பண்ண முடியல அப்படின்னா யானை எவ்வளவு பெருசுக்கு அது அது எப்படி எங்க டச் பண்ணா அதோட ஃபுல் பாடி நமக்கு தெரியும், அந்த மாதிரி ஒரு ஞானம் எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா கண்ணு சுத்தமா தெரியாதுங்கிற பட்சத்துல யானைன்னு கேள்விப்பட்டிருக்கிறாங்க, அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு இமேஜினேஷன் இருக்கு. சோ பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்க, காலை பிடிச்சு காலை பார்த்த உடனே ஒரு காலை அவங்க கட்டி அணைக்கிற அளவுக்கு அவ்வளவு பெருசா இருந்தோடனே உடனே அவங்க என்ன சொல்லிடுறாங்க, நான் யானையை பார்த்துட்டேன், எனக்கு யானைன்னா எப்படின்னு தெரிஞ்சிருச்சு, அது ஒரு தூண் மாதிரி இருக்கும் யானை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்றாங்க, இரு நான் தொட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதோட காதை தொட்டு பாக்குறாங்க. காதை தொட்டு பார்த்துட்டு காது எப்படி இருக்கும், யானைக்கு ரொம்ப பெருசா விசிறி மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு இல்ல நானும் தான் இப்ப யானையை பார்த்துட்டேன், யானையோட உருவங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா பெரிய விசிறி மாதிரி, நம்ம காத்து வரணும்னா வீசிக்கிறோம்ல அந்த மாதிரி அந்த விசிறியா இருக்கிறது தான் யானை அப்படின்னு 2வது பிளைண்ட் மேன் சொல்றாங்க. 3வது இருப்பா நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க போய் கை வச்ச இடத்துல அவங்களோட யானையோட வயிறு இருந்தது. வயிறை தொட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு பெரிய பானையை தொட்டு பார்த்த மாதிரி இருந்தது. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, இது நம்ம தண்ணி மொண்டு குடிப்போம்ல அந்த பானை மாதிரி இருக்குது. சோ யானைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா பானை உருவத்துல இருக்கும் அப்படின்னு அந்த பிளைண்ட் மேன். ஒரு பிளைண்ட் மேன் இருங்கப்பா நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் என்ன செய்யறாங்க, அதோட தும்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதை தொட்டு பாக்குறாங்க. அதை தொட்டு பார்த்துட்டு இல்ல இது எப்படி இருக்கு, வளைஞ்சு சங்கு மாதிரி வந்திருக்குது, அதனால ஒரு சங்கு உருவம் தான் அந்த யானைக்கு உண்டு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒருத்தவங்களும் ஒன்னொன்னு டிக்ளேர் பண்ணிடுறாங்க.
ஒருத்த 4 பேருக்குள்ள அடிச்சுட்டு மாளறாங்க. இல்ல நான் சொன்னதுதான் ரைட்டு, நான் சொன்னதுதான் ரைட்டு, நான் சொன்னதுதான் ரைட்டு 4 பேரும். அந்த வழியா ஒருத்தவங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க 4 பேரும் வந்து கண் தெரியாதவர்கள். சோ அந்த கண் பார்வை இல்லாதவர்களால என்ன பண்ண முடியாது அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்த முழுசா கண்டுபிடிக்க முடியாது. இவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. போய் என்னன்னு கேட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு போறாங்க. போய் கேட்கறாங்க. அதுக்கு 4 பேரும் பார்வை இல்லாதவர்கள் 4 பேரும் என்ன சொல்றாங்க? இல்ல நான் யானைய நான் கண்டுபிடிச்சுட்டேன். யானையோட உருவம் என்னன்னு கண்டுபிடிச்சுட்டேன். சொல்றேன் தான் கண்டுபிடிச்சதெல்லாம் சொல்றாங்க. நான் பானை மாதிரி இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன். அவன் இல்லங்கிறாங்க. இல்ல விசிறி மாதிரி இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன். மத்தவங்க எல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. தூண் மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சேன். சங்கு மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சொல்றாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு? அந்த அந்த வழியா பாஸ் பண்ணி போனவரு அவங்களுக்கு அந்த அந்த சண்டையில இருந்து அவங்கள காப்பாத்தணும்னு நினைச்சு அவர் என்ன சொல்றாரு? நீங்க சொல்றது 4மே என்ன இல்ல, யானை இல்லை. ஓகேவா? உங்களுக்கு முழு ஞானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா முழுசா நீங்க அத தெரிஞ்சுக்கல. யானை கிட்ட இந்த 4மே இருக்கு. இத தவிர இன்னும் நெறைய இருக்குது. ஓகேவா? சோ நம்ம எப்படி பகவான் அப்படின்னா இந்த ஒண்ணு தான், அந்த ஒரு வைபவம் தான் அவங்கள்ட்ட இருக்கு. இந்த ஒரு குவாலிட்டி தான். இத வச்சுட்டு ஓகே இது நம்மள்ட்டயும் இருக்கே அப்படின்னு எடுத்துக்க கூடாது. யானைக்கு வந்து அதோட உருவம் எப்படி இருக்குதோ, எவ்வளவு பறந்து விரிந்து எவ்வளவு பெருசா இருக்குதோ, அத ஒரு கண் பார்வை இல்லாதவங்களால அதை எப்படி முழுசா உணர முடியாதோ, அந்த மாதிரிதான் என்ன அப்படின்னா, அபக்தர்களோட நிலைமை. பகவான் மேல நம்பிக்கையற்றவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான்னா இதுதான் அப்படின்னு அவங்களே என்ன செய்யறாங்க? ஒரு லிமிடேஷன்ஸ் குடுத்துடுறாங்க. பட் அது கிடையாது அப்படின்னு. அது வந்து ஒரு மாரல் ஸ்டோரி அது. அதனால நம்ம ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, நமக்குன்னு ஒரு அ உள்ளார்ந்த ஒரு சக்தி இருக்கும்ல. அது வழியா தான் நம்ம தெரிஞ்சுக்கணுமோ தவிர, நம்மளுடைய புறக்கண்களால் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உண்மையே தராது. ஓகேவா? நான் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு நம்ம சொன்னா கூட அது என்ன ஆகாது. நெறைய இடத்துல அது வந்து 100% உண்மையா இருக்காது. நம்ம என்ன பண்ணணும்? தீர விசாரிக்கணும். நம்மளோட மனசால அத பத்தி ஆராயணும். இதுதான் அந்த ஸ்டோரி சொல்ல அந்த கருத்து. ஓகேவா? அதே மாதிரியே பகவான் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, இந்த 3 விஷயங்கள். இந்த பிறப்பற்றவர் அவங்க, அடுத்தது ஆரம்பற்றவங்க அவங்க, அப்புறம் எல்லா உலகங்களுக்கும் இறைவன். சுப்ரீம் பெர்சனாலிட்டி அவங்க தான் அப்படிங்கிற ஒரு தெளிவோட எந்த பக்தன் இருக்கிறானோ, அவனுக்கு என்ன கிடையாதாம்? பாவங்கள்ங்கிறது கிடையாது. பாவ விளைவுகள்ல இருந்து அவன் கம்ப்ளீட்டா விடுதலை அடையறான். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கம்மி. மகாத்மாக்கள் அந்த மகாத்மாக்கள் அரிதானவர்கள்னு பகவான் சொன்னாங்க. 7th சாப்டர் நினைக்கிறேன். அதுல வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, மனுஷ்யானாம் சகசிரேஷு கச்சித் எததி சித்தையேன். அதாவது அந்த மாரத்தான் ரேஸ் எவ்வளவு பேர் ஓட ஆரம்பிப்பாங்க. அந்த 43 கிலோமீட்டர்ஸ் அவங்க முடிக்கும் போது எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னா, ஒரு 1 or 2 தான் இருப்பாங்க. அல்லது 10 அவ்வளவுதான் இருப்பாங்க. லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் பீப்புள் ஓடி வருவாங்க. ஒரு செர்டைன் பீரியட்ல என்ன ஆயிடுவாங்க? ஒவ்வொருத்தவங்களும் அதுல வந்து குறைஞ்சுக்கிட்டே போயிடுவாங்க. அவங்களால அந்த ஓட்டத்தை கம்ப்ளீட்டா பினிஷ் பண்ண முடியாது. அதே மாதிரி பகவானை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம இறங்கி இருக்கிற அந்த ஞான பாதையில எவ்வளவோ பேர் வந்துகிட்டு இருப்போம். பட் எல்லாரும் என்ன செய்ய மாட்டாங்க? அந்த பாதையில சீராக, நேராக முன்னேறி போவாங்களா அப்படிங்கிறது, ஏன் அப்படின்னா புலன்கள். சரியா? நம்ம எல்லாம் இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை, சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா நம்ம பௌதிக சூழல்ல சிக்குண்டு இருக்கிறோம். சோ எப்ப வேணாலும், எது வேணாலும் நம்மள பிடிச்சு இழுக்கும்போது என்ன செஞ்சிரும் அப்படின்னா, மனம் நிலைத்தடி மாறிடும், புத்தி மாறிடும், தெளிவு இல்லாம போயிடும். மறுபடியும் குழப்பம் வந்து நம்மள சூழ்ந்துக்குது. இது எல்லாத்தையும் மீறி எது இருந்தாலும் அது எல்லா கர்மாக்களையும் இப்படி கர்மயோகம் வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் செஞ்சுக்கிட்டே நம்மளால போக முடியும் அப்படின்னா, அந்த மாதிரி போனோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் எப்படி குழப்பம் அடையாது. தெளிவான ஒரு சிந்தனையோட நம்ம இருப்போம். அப்ப பகவானோட திவ்யமான ஞானம்ங்கிறது நம்ம மனசுல கம்ப்ளீட்டா ஏறி இருக்கும். அப்பதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவங்களில் இருந்து அவன் விடுபடுகிறான். ஓகேவா? அப்ப எந்த விதமான பாவ விளைவுகளும் அவனை பாதிக்காது அப்படின்னு பகவான் இந்த இடத்துல எகெயின் அஷூரன்ஸ் நிறைய வாட்டி கொடுத்திருக்கிறாங்க. இப்பயும் நமக்கு தெரிய வருது. மாதாஜி 4 and 5 Yes, ரெண்டு Mataji. बुद्धिर्ज्ञानम् असम्मोह क्षमा सत्यं च शमः सुखं दुःखं भवो भावः भयं साभयम् एव च अहिंसा समदा दुष्टिस्तपो दानं यशो यशः भवन्ति भावा भूतानां मत्त एव पृथक्विदः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து இப்ப இந்த 2 ஸ்லோகம் வழியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம உயிர் வாழிகள் இருக்கோம்ல நம்ம எல்லாரும், இந்த ஹியூமன் பீயிங்னு இல்ல, எல்லா லிவிங் என்டிட்டிஸும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குணங்கள், நல்ல குணங்களா இருக்கட்டும், தீய குணங்களா இருக்கட்டும், அது எல்லாமே யாரால் படைக்கப்பட்டது அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. என்னால் படைக்கப்பட்டவை. அதுக்கு சில எக்ஸாம்பிள் குவாலிட்டிஸ் தான் இங்க சொல்லப்பட்டிருக்குது. புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து விடுதலை. ஓகேவா? புத்தி அப்படின்னா நம்ம என்ன? எது வந்து நம்ம பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும், எது நம்ம செய்யக்கூடிய கரெக்டான செயல் தானே, நம்ம போறது சரியான பாதை தானே அப்படிங்கிறது எதை வச்சு நம்ம நிர்ணயம் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம புத்தி சொல்றதை வச்சு. ஓகேவா?
ஞானம் அப்படிங்கிறது நம்மளோட குரு ஆச்சாரியா அப்புறம் நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த ஞானம். ஐயம் மயக்கம் இது ரெண்டுத்துல இருந்து விடுதலை. ஓகேவா? நம்மளுடைய புத்தி சொல்படியும் நம்மளுடைய ஆச்சாரியா சொல்படியும் நம்மளுடைய வேத குறிப்புகள் என்ன சொல்லியிருக்குதோ அதுபடி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எதுல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னா அந்த நம்பிக்கையின்மையிலேருந்து இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு டூயல் மைண்ட் வருது பாத்தீங்களா, அதுல இருந்து அப்புறம் அந்த மயக்கத்திலிருந்து நம்ம செய்யக்கூடிய சென்றிருக்கக்கூடிய பாதை சரிதான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு அப்ப புலப்படும். சோ அந்த மாதிரி அந்த டூயல் மைண்ட்ல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா விடுதலை. சரியா? இதெல்லாம் எப்ப அப்படின்னா ஒரு பக்தனா இருக்கிற பட்சத்துல கிருஷ்ண உணர்வோடு தன்னுடைய செயல்களை எடுத்துக்கிட்டு இருக்கும் போது இந்த குணங்கள்லாம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நல்ல குணங்கள்லாம் பகவான் கொடுத்திருக்கிறாங்க. அது எல்லாமே நம்மளுடைய உடலுக்குள்ள செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் மன்னித்தல்ங்கிறது மிக முக்கியமான குணம். இதெல்லாம் நல்ல குணங்கள். இந்த மன்னித்தல்ங்கிற குணம் வந்து எப்ப இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்தனா இருக்கவனுக்கு தான் இருக்கும். ஏன்னா இன்னொருத்தவங்க தெரியாம செய்த தவறா இருந்தா அல்லது தெரிஞ்சு செய்த தவறா இருந்தாலும் கூட அதை மன்னிக்கக்கூடிய மனோபாவம் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா பகவானை வழிபடக்கூடிய பக்தர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். ஏன்னா பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வந்து இந்த புலன்களுக்கு அடிமைப்பட்டு இந்த அந்த கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன்களின் காரணத்தினால் அவன் செய்யக்கூடியதுக்கு அந்த ஆத்மாவுக்கு அந்த இடத்துல என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. அதனால நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தவங்க செய்யக்கூடிய தவறுகளை நம்ம என்ன பண்ணிடலாம், பெருசு பண்ணாம விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சுபாவத்தை நம்ம வளர்த்துக்கலாம். இது வாய்மை, உண்மையோடு இருத்தல், புலனடக்கம். நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கண்ட்ரோல்டா வச்சுக்கணும். புலனடக்கம் இருக்கும் போதே நமக்கு அடுத்தது என்ன வேணும் அப்படின்னா மன அடக்கம். ஓகேவா? புலன் ஒரு வழியா அடங்கிடுச்சு அப்படின்னாலே மனசும் அலைப்பாயிரத்தை நிறுத்திக்கும். ஓகேவா? மனம் வந்து எப்படி அப்படின்னா நம்ம பார்த்திருக்கிறோம் தியான யோகத்துல அர்ஜுனன் கேட்டிருக்கிறாங்க, காற்றை விட வேகமா மனம் போகுது, எப்படி நான் அடக்க முடியும், அதனால தியான யோகம் எனக்கு பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னு கேட்டாங்கல்ல. சோ அந்த மாதிரி ஒரு கஷ்டமான விஷயங்களை கூட நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒரு தூய பக்தி நிலையில நம்ம நிலைநிறுத்திக்க முடியும், மனத்தையும் அடக்க முடியும். அப்ப சுகம் துக்கம் பிறப்பு இறப்பு அச்சம் அச்சமின்மை அகிம்சை சமத்துவம் இது எல்லாமே என்ன அப்படின்னா உன்னோட ஒண்ணு வந்து கான்ட்ரரி. ஓகேவா? இது எல்லாமே யார் கொடுத்தது அப்படின்னா பகவான் தான். இந்த எல்லா குணங்களும் பகவான் கொடுத்ததுதான். சமத்துவம், திருப்தி. ஓகேவா? திருப்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எதுலயுமே நமக்கு வந்து இந்த திருப்திங்கிற மனோபாவம் இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், வாழ்க்கையை வந்து சுகிச்சு வாழ முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மேல மேல அடைய பெறணுங்கிற எண்ணத்தோடய நம்மளோட செயல்களை நம்ம வளர்த்துக்கிட்டே போவோம். சாதாரண இந்த செயல்களை பௌதிக செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எப்ப ஆன்மீக தளத்துக்கு முன்னேறது, எப்ப தன்னை உணர்ற அந்த ஞானத்தை நம்ம பெறுறது, செல்ஃப் ரியலைசேஷன்ங்கிறது இல்லாமே போயிடும். ஓகேவா? அது அந்த திருப்தி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா தவம் தானம். ஓகேவா? தவம் என்ன, இந்த கலியுகத்துல நம்மளால செய்ய முடிஞ்ச தவங்கள் என்ன பின்னாடி நம்ம பார்க்க போறோம். தானங்கள் என்ன அதெல்லாம் பார்க்க போறோம். அந்த தவம் தானம் ரெண்டுத்தையும் எந்த மாதிரி குணத்துல இருந்து செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஓகேவா? குணங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 3 moods. ஓகேவா? சத்துவகுணம், ரஜோடு, தமஸ். எந்த தவத்தை செய்யறதா இருந்தாலும் எந்த தானங்களை நம்ம செய்யறதா இருந்தாலும் எந்த குணத்துல இருந்து செய்யணும்னா சத்துவ குணத்துல இருந்து செய்யணும். அப்பதான் வந்து பகவானுக்கு நெருங்கியவர்களாக நம்ம ஆக முடியும். ரஜோட தமசுல செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் என்ன தீய குணம் ஆயிடும். சோ அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே தீய செயல்கள். ஓகேவா? அடுத்தது புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவை. பகவானாலதான் அதெல்லாம் படைக்கப்பட்டது. ஆனா பகவான் அதுக்கு சம்பந்தம் இல்லாம இருந்துக்கிறாங்க. ஓகேவா? Mataji 10.6. Yes, Mataji. Maharshaya sapta bhuvi sattvaru manavastada madbhava manasa jadaha esham loka ima prajaha. Hare Krishna. 7 மகாரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள் மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. பகவான் வந்து அந்த கர்ப்பகுதக்ஷாயி அந்த மகாவிஷ்ணு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த படுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உடல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த வேர்வைதான் என்ன அப்படின்னா கடலா அந்த இடத்துல பிரவாகமா இருக்குது. அதுல படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பகவானோட உந்தியில இருந்து என்ன ஒரு கமலம் தோன்றுது. அந்த கமலத்துல இருந்து பிரம்மா பிறப்பெடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தான் எங்க ஏன்னா ஃபுல் இருட்டு. ஓகேவா? அவ்வளவு ஒரு இருட்டுல நம்ம எங்க இருந்து யாருக்கிட்ட இருந்து பிறந்தோம் அப்படிங்கிற அந்த ஐயம் காரணமா பாக்குறாங்க. சரி இந்த தண்ணியில நம்ம காலை வச்சு இறங்கி நம்ம நடந்து போய் என்ன இதோட ஆதி என்ன அண்டம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அவங்க அந்த தாமரை பூல இருந்து காலை எடுத்து கீழே வைக்கும் போது அவங்களுக்கு காதுல கேட்ட வார்த்தை என்ன அப்படின்னா தப தப அப்படின்னு ஒரு வார்த்தை 2 முறை கேட்குது. அந்த ஒளியை கேட்டவொடனே என்ன செய்யறாங்க, இது இந்த இந்த அசுரரி எங்கேருந்து வந்தது அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட இருந்து தோன்றணுமோ அவங்கள்ட்ட இருந்து வந்தது. சோ அது அப்ப அவங்களுக்கு தெரியாது, அந்த ஞானம் அவங்களுக்கு இல்ல. ஆனா என்ன சொல்றாங்க,
அந்த பகவான் தான் பரமபூரண உண்மை. ஒருத்தவங்க தான் இருந்து நம்மள என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மள தோற்றுவித்ததோட இல்லாம நம்மள தவம் பண்ண சொல்றாங்க அப்படின்னு அந்த ஆக்ஞையை ஏற்று அவங்க என்ன செய்யறாங்க? அது ஒரு ஆணை தானே. அந்த ஆணையை ஏற்று அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, 1000 வருடங்கள், 1000 தேவ வருடங்கள், நம்மளோட கணக்கு கிடையாது. தேவ வருடங்கள்ல 1000 வருடங்கள் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா தவம் பண்றாங்க. பகவானோட கட்டளைக்கு ஏற்ப. ஏன் அப்படின்னா, பிரம்மா தான் என்ன அப்படின்னா முதல் உயிர்வாழி. பகவான் கிட்ட இருந்து தோன்றுன முதல் உயிர்வாழி அவங்கதான். அவங்களுக்கு பகவானோட கட்டளைப்படி அவங்க என்ன செய்யறாங்க? 1000 வருடங்கள் தவம் பண்றாங்க. தவம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து படைப்பு தொழிலுக்கே வராங்க. அந்த படைப்பு தொழிலுக்கு அவங்க வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பகவான் கொடுத்த ஞானம் தான். அவங்களோட தவம் பூரா அந்த 1000 வருடங்கள் தவம் பூரா அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பகவானை எண்ணியே அவங்களோட தவம் இருந்தது. எப்பவுமே பூரண கிருஷ்ண உணர்வுலயே அவங்க இருந்தது. அதனால அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைச்சது. எப்படி படைக்கணும், ஓகேவா? அடுத்த தோற்று பகவான்கிட்ட இருந்து முதல்ல அவங்க தோன்றுட்டாங்க. இது அடுத்த 2ஆம் கட்ட படைப்பு, ஓகேவா? 2ஆம் கட்ட படைப்பு யாருகிட்ட வருது அந்த பொறுப்பு அப்படின்னா, பிரம்மா கிட்ட வருது. அவங்க படைக்கும் போது யார் யாரெல்லாம் படைச்சாங்க முதல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாவோட முதல் படைப்பு யார் யாரு அப்படின்னா 7 மகா ரிஷிகள். அப்புறம் அவங்களுக்கு முன்னாடி யாரை படைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட மகன்கள். ஓகே, பிரம்மாவின் 4 குமாரர்கள் இருக்காங்கல்ல அவங்க. தென் மனுக்கள், 14 மனுக்கள். நம்ம இப்ப இருக்கிறது 7வது வைவஸ்த சொல்றோம், சரியா? இது எல்லாரையும் மொத்தம் 25 பேர். 7 + 4 + 14 மொத்தம் 25 பேரை பிரம்மா படைச்சாங்க. இவங்க எல்லாம் யாரு அப்படின்னா முதல் கட்டம், சரியா? முதல் கட்ட படைப்புகள். பிரம்மா ஏற்படுத்தின முதல் கட்ட படைப்புகள். இந்த 25 பேரும் என்ன அப்படின்னா பிரஜாபதிகள். இவங்களுக்கு கீழதான் யாரெல்லாம் வரோம்னா நம்பெல்லாம், ஓகேவா? எல்லா உயிர் வாழியும் பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவரிடமிருந்து தோன்றியது. இந்த முதல் 25 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்துதான் பாக்கி எல்லா உயிரினங்களும் தோன்றி 84 லட்சம் உயிரினங்கள் ஒரு இதுலயும் இருக்கு அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர் வாழியும் தோற்றுவித்தது இந்த முதல்ல தோன்றுன 25 பேரு. 7 முனிவர்கள், அவர்களுடைய பெயர்கள் நமக்கு தெரியணும்ல, லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி மற்றும் பரத்வாஜர். இவங்க 7 பேர் தான் பிரம்மாவால படைக்கப்பட்ட முதல் 7 ரிஷிகள். அடுத்தது அதுக்கு முன்னாடி இந்த 7 ரிஷிகள் பிறக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் அங்க பிறப்பெடுத்தாங்க, தோன்றுனாங்க? பிறப்புன்னு சொல்ல முடியாது, தோன்றினார்கள் அப்படின்னா சனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர். இந்த 4 பேர், ஓகேவா? இதுல ருத்ரர் அவங்களும் வந்துடுவாங்க. இதுலயே அப்பவே வந்து ருத்ரர் அவங்களும் பிறந்துடுவாங்க. சோ இதுக்கப்புறமா மனுக்கள், ஓகேவா? இவங்க எல்லாரும் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் படைப்பு. அடுத்தது 10.7. Yes, Mataji. Edam vibhutim yogam cha mama yo veti tattvadaha so vikalpena yogena yachyate natra samshayah. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஒரு பக்தனுக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன செஞ்சிருவாங்க? கம்ப்ளீட்லி சரண்டர் அண்ட் பகவான், ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்ப பகவான் தான் முதல்ல, எதுவுமே தோன்றதுக்கு முன்னாடி முதல்ல யாரு இருந்தா அப்படின்னா பகவான் இருந்தாங்க. இதுவே நமக்கு கேட்கவே நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு ஆனந்த பரவச நிலைக்கு நம்மளை கொண்டு போகுது. அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுக்கப்புறமா ஒருத்தவங்களா தோற்றுவிக்கிறாங்க. முதல் படைப்பு பிரம்மாவை படைச்சாங்க. அதனாலதான் பிரம்மாவை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிதாமகர்னு சொல்லுவோம். அதாவது தாத்தா. நம்ம எல்லாருக்கும் பிதாமகர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா தான். அப்ப பகவான் நமக்கு யாரு அப்படின்னா பரபிதாமகர், அதாவது தாத்தாவுக்கு தந்தை, ஓகேவா? நம்மளோட பிதாமகர் யாரு அப்படின்னா பிரம்மா. பகவானை என்னன்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னா பரபிதாமகர்னு சொல்லலாம், தாத்தாவுக்கு அப்பா அப்படிங்கிற அந்த அந்த ஒரு இடத்துல வராங்க அவங்க. சோ இந்த ஞானம் எல்லாம் நமக்கு இதெல்லாம் படிக்கிறது மூலமா, இந்த மாதிரி விஷயங்களை பகவானுடைய வைபவங்களை தெரிஞ்சுக்கிறது மூலமா கிடைச்சது அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க? மேல மேல பக்தி தொண்டுல நம்ம வந்துட்டு இருக்கிறோம், இதுக்கு மேலேயும் கலங்கமற்ற பக்தி சேவையை நம்ம செய்வோம், இதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா ஞானம் கிடைக்க கிடைக்க என்ன செய்வோம் அப்படின்னா இன்னும் நம்ம முன்னேற்ற பாதையில முன்னேறி கொண்டேதான் இருப்போம். இறைவனின் திருநாமங்களை மட்டும் ஒரு உச்சரித்தால் கிருஷ்ணரின் பெருமைகளை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? பகவானுடைய திருநாமங்களுக்கும் பகவானுடைய பெருமைகளுக்கும் எந்த வித்தியாசம்? நிறைய வாட்டி நம்ம சொல்லியாச்சு, பகவான் வேற இல்ல, அவங்களோட நாமம், குணம், ரூபம், லீலை எல்லாமே ஒண்ணுதான், ஓகேவா? பகவானை நம்ம கலியுகத்துல நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம கையில இருக்க பகவத்கீதை பாகவதம் இருக்கு, ஓகேவா? அவங்களோட நம்ம உரையாடணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன? சாண்டிங், ஓகேவா? அப்ப நம்மளோட நாக்குல வந்து பகவான் என்ன பண்ணுவாங்க? நாட்டியம் ஆடுவாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். 10.7 Mataji. Etam vibhutim yogam cha. Mataji, இப்பதான் read பண்ண Mataji. இதுதான் 10.7. Okay, Mataji. Etam vibhutim yogam cha mama yo veti tattvadaha so vikalpena yogena
युज्यते नात्र संशयः। हरे कृष्ण। ரிப்பீட் ஆகுதுன்னு சொன்னீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகைய வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். ஹரி மாதாஜி ரிப்பீட் ஆயிருக்கு. ஹரே கிருஷ்ணா. 10.8 இதுல இருந்து சதுர்ஸ்லகி ஸ்டார்ட் ஆகுது. இந்த 4 ஸ்லோகாஸ் பகவான் இதுல சொல்றாங்க. இந்த ஞானம் நமக்கு புரிய வரணும். மாதாஜி. Yes, Mataji. Aham sarvasya prabhavah mattha sarvam pravartate idi matva bhajante mam buddha bhava samanvidah. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. அதாவது பகவான் தான் படைச்சாங்க. நம்ம கோலோக சாட்ல பார்த்திருப்போம். ஆன்மீக தலத்துக்கு மேல இருக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம். அது ஆன்மீக உலகங்கள் அதெல்லாம். அப்புறம் அந்த பிரம்மஜோதிற்கு கீழே வரக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவிதாமா. இதுல எல்லாம் நம்ம எல்லாம் தான் இருக்கும். இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா ஜட பிரபஞ்சங்கள், பௌதிக உலகங்கள். இதெல்லாம் இது ரெண்டுத்தையுமே யார் படைச்சா அப்படின்னா அங்க படைச்சிட்டு அங்கே பகவான் நித்தியமா வாசம் செய்யறாங்க. பௌதிக உலகங்களை படைச்சிட்டு அதுக்குள்ள பரமாத்மாவா அவங்க ஒரு அணுவுக்குள்ளேயே அவங்க வந்து தன்னோட ஆற்றலை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சோ ரெண்டுத்துக்குமே காரணம் யாரு, மூலம் யாரு, கர்த்தா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன, எல்லாத்துக்கும் தோற்றுவாய் யாரு அப்படின்னா பகவான். இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இந்த விஷயம் யாருக்கு தெரியும் அப்படின்னா நன்கு பகவானை பத்தினா அந்த ஞானம் உடையவர்களுக்கு, திவ்யமான ஞானம் பெற்ற பக்தனுக்கு என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்னா மூலம் அவங்கதான், அவங்கள்ட்ட தான் எல்லாம் தோன்றுது. ஓகேவா? இந்த விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால பகவான் மேல அவங்களுடைய இதயத்தை இன்னும் கொஞ்சம் நெருக்கமா அவங்க கொண்டு போவாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமா அவங்களோட பக்தி தொண்டை செலுத்த ஆரம்பிப்பாங்க. மத்தது 10.9 மச்சித்தா மத்கத பிராணஹ போதயந்த பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொரு உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இது என்ன அப்படின்னா குவாலிட்டிஸ் ஆஃப் பக்தாஸ். அந்த பக்தர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. எப்பவுமே அவங்களோட சிந்தனை எங்க இருக்கு, மச்சித்தா மத்கத பிராணான அவங்களோட சித்தம் எப்பவுமே பகவான் மேலேயே தான் இருக்குது. அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை என்ன பண்ணிருக்கிறாங்க, பகவானுக்கு தான் அர்ப்பணம் பண்ணிருக்கிறாங்க. நம்மளோட பிரபுபாதா அவங்க மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை பூர்ண கிருஷ்ண உணர்வுலேயே கடைசி அவங்களோட சன்னியாச காலகட்டம் ஃபுல்லாவே அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா பகவத் தொண்டிலேயே தன்னோட வாழ்நாளை ஈடுபடுத்திட்டு இருந்தாங்க. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் அசோசியேஷன் இருக்குல்ல, டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல என்ன பேசிப்போம். இப்ப நம்ம இந்த 1.5 hours எல்லாரும் ஒன்னா ஜாயின் பண்றோம் அப்படின்னா நம்மளோட பேச்சு எதை பத்தி இருக்கு, இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட்டா பகவான் பத்தி தான் இருக்குது. ஒருவருக்கொருவர் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். நமக்கு தெரிஞ்ச ஞானத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவோம். அதுதான் குரு அப்புறம் சிஷ்யன் அவங்களுக்குள்ள நடக்கிறது உரையாடல் என்னவா இருக்கும் அப்படின்னா சிஷ்யன் கேட்கக்கூடிய அத்தனை டவுட்ஸுக்கும் குருவானவங்க என்ன ஆச்சரியம் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட அத்தனை கிளாரிபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதனால என்ன ஆவாங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா பகவான் தான் வந்து மூலம். அவங்களுக்கு அப்புறம் அவங்கதான் படைப்பின் ஆரம்பத்துல அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரம்மா வந்து அப்ப என்ன கிடையாதான், பிரம்மா கிடையாது, சிவன் கிடையாது, சன் கிடையாது, மூன் கிடையாது. ஓகேவா? தண்ணி கிடையாது, அக்னி கிடையாது, வாட்டரும் கிடையாது, அக்னி பகவானும் கிடையாது. ஓகேவா? எல்லாமே அதுக்கப்புறம் தான். எல்லா தேவர்கள் எல்லாருமே அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தவங்களதான் அவங்களோட பிறப்புங்கிறது இருந்தது. விஷ்ணு புராணத்துல சொல்லப்பட்டிருக்குது நாராயணர் தான் மூலம். அவங்களுக்கு அப்புறம் தான் பிரம்மா வந்தாங்க. பிரம்மா கிட்டே தான் சிவன் வந்தாங்க. அப்ப நமக்கு என்ன தெரியுது, மூல ரூபம் பகவான் தான். அப்ப பகவான் அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம கேட்கும்போது நமக்கு ஒரு பரிபூரண ஆனந்தமும் திருப்தியும் எனக்கு கிடைக்குது. சோ இதை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இன்னொரு டிவோட்டியோட சேர்ந்து நம்ம அதை ஷேர் பண்ணிக்கிறோம். சோ அப்ப என்ன ஆகுது, நம்மளோட இன்பம், நம்மளோட சந்தோஷங்கிறது இன்னும் கொஞ்சம் அல்டிமேட் ஆகுது. ஓகேவா? நம்ம பகவான் சைத்தன்யர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்மளுடைய மனசுல போட்ட விதை அப்படிங்கிறது வந்து நம்ம முதல்ல எடுத்து வைக்கிற இந்த பக்தி தொண்டு. நம்ம வந்து பக்தி பாதையில போகணும், பக்தி தொண்டு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு உயிர்வாழியின் மனதில் போட்ட விதை. ஒரு விதை வந்து சாதாரணமா மண்ணுல ஒரு விதையை போட்டோம், விதைச்சோம் அப்படின்னா அது என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அது என்ன நமக்கு ஒரு பலன் அப்படிங்கறத தரும். அதே மாதிரி நம்மள மனசுல போட்ட இந்த பக்தி விதையானது என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அது செடியாகி கொடியாகி அந்த கொடி எங்க வரைக்கும் போகணும்னு அது நினைக்கிதான் பகவானோட திருவடி தாமரையை போய் டச் பண்ணணும். திருவடி பாதம் தாமரை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனத்துல இருக்குது. அது வரைக்கும் அந்த கொடி நீண்டு வளர்ந்து உயர்ந்து போகணும்.
எங்கேயுமே அது கட் ஆகாம அது போகணும் அப்படின்னா என்ன செஞ்சாகணும், எந்த ஒரு செடிக்குமே நம்ம என்ன பண்ணணும், தண்ணி அப்படிங்கறது ஊத்தணும், வாட்டரிங் த பிளான்ஸ். அப்படி இருந்தாதான் என்ன ஆகும், அதுக்கு நம்ம நரிஷ்மெண்ட் கொடுத்தாதான் அது நல்லா செழிச்சு வளரும். அதே மாதிரி நம்மளோட மனசுல போட்டு இந்த பக்தி அப்படிங்கிற இந்த விதைக்கு வந்து நம்ம ஊத்தக்கூடிய தண்ணிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாண்டிங், மகாமந்திர ஜபம் நம்ம தொடர்ந்து கண்டினியூஸா செய்யறது மூலமா என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த செடிய அந்த கொடியை நல்லபடியா நம்மளால வளர வைக்க முடியும். அது எது வரைக்கும் till it reaches பகவான்ஸ் பாதம். ஓகேவா, அவங்களோட திருவடி தாமரையை டச் பண்ற வரைக்கும் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பக்தி தொண்டை இடையராது செய்ய முடியும். அதுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாண்டிங். நம்ம சாண்டிங்கை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா அது பிரம்மஜோதியை கழிச்சுட்டு அது எங்க போகுதான், பகவானோட இடத்துக்கு போகுது. ஓகேவா, அப்ப நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்மளோட டிவோட்டிஸ் அசோசியேட்ஸ்க்கு நம்ம சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் என்ன செய்வாங்க, அந்த விதையை அவங்களும் தன்னோட மனசுல போட்டு அவங்களும் சாண்டிங் அப்படிங்கிற விஷயத்த செஞ்சு அவங்களால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா திருவடி தாமரையை அடைய முடியும். இதுதான் திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்குதுன்னு பகவான் சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்களோட லைஃபை நம்ம என்லைட்டன் பண்றோம்னு அர்த்தம். 10.10 तेषां सददयुक्तानां भजतां प्रीतिपूर्वहं तथामि बुद्धियोऽहं तं येन माम् उभयान्ति ते. हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். பகவான கிட்ட ரீச் ஆகணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஞானத்தை நம்ம வேற எங்கேயும் கூட தேடி அலைய வேண்டியது இல்ல. என்ன பண்றாங்களாம், பகவானே வழங்குறாங்க. பகவான் அவங்களே வழங்குறாங்களா அல்லது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மூலமா வழங்குறாங்கன்னு தெரியல. துருவ மகாராஜாவுக்கு வந்து யார் வந்து சொன்னா அப்படின்னா குழந்தை, அது 5 வயசு குழந்தை, அது வந்து காட்டுக்கு போகுது, போயிட்டு நம்ம வந்து பகவான் எங்க அப்படின்னு இந்த காடுக்குள்ள தேடி அலையுது. அப்ப வந்து அந்த இடத்துல சொல்லி கொடுத்தது யாரு, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய அப்படிங்கிற திருநாமத்தை உச்சரி, அது மூலமா நீ தபம் பண்றது மூலமா உனக்கு பகவான் கிடைக்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது நாரதர். அந்த அறிவை அந்த ஞானத்தை வந்து பகவானே வழங்குறாங்க. சம்டைம்ஸ் அவங்களே நேரடியா வந்து வழங்குவாங்க, சம்டைம்ஸ் இந்த மாதிரி அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் மூலமா. ஓகேவா, பிரகலாத் மகாராஜா அவங்களோட அம்மா வயித்துல இருக்கும்போது நாரதர் சொன்ன பகவானுடைய விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ள இருக்கும்போது ஊம்ல இருக்கும்போது கேட்டுட்டு வந்ததுனாலதான் அது பிறந்ததுல இருந்தே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பீங்க தைத்தியா. ஓகேவா, அசுரர் குடும்பத்துல பிறந்த ஒரு அசுர குழந்தையா இருந்தாலும் கூட அதுக்கிட்ட பகவான் ஞானம் எப்படி வந்தது அப்படின்னா நாரதர் மூலமா வந்தது. அந்த தேவையான ஞானம் எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னா த்ரூ நாரதர். அதை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான் தான். ஏன்னா பகவானோட க்ளோஸ் அசோசியேட் நாரதர். சோ பகவான் நேரடியா வந்து அவங்களே கொடுக்குறாங்களா அப்படின்னு நம்ம கொஸ்டின் பண்ணக்கூடாது. த்ரூ ரெப்ரசன்டேட்டிவ் நமக்கு அந்த ஒரு இடம் கிடைக்கும். ஓகேவா, அதை நம்ம பிடிச்சிருந்து நம்ம என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா இந்த பாதையில முன்னேறி ஆகணும். இதெல்லாம் எப்ப கிடைக்கும் அப்படின்னா அந்த பக்தி தொண்டு, அந்த அன்பு தொண்டு, அந்த புத்தி யோகத்துல நம்ம இருக்கணும். அப்படி இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு தான் பகவானோட இந்த ஞானம் அப்படிங்கிறது நமக்கு நேரடியா கிடைக்கப்பெறும். 10.11 மாதாஜி. तेषाम् एवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्तः ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி। கிருஷ்ணா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடரிடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் சொல்லியிருக்காங்க பகவான். அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான், எல்லா உயிர் வழியோட இதயத்துக்குள்ள யார் வசிக்கிறா அப்படின்னா ஆத்மா கூடயே இருக்கிறது யாரு அப்படின்னா பரமாத்மா. ஓகேவா, அதனாலதான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க இதயத்தினுள் வசிக்கும் நான். என்ன பண்ணிருக்கிறாங்க, அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் தீபம் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஒரு இடத்துல விளக்க நம்ம ஒரு இருட்டா இருக்கிற இடம், அந்த இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளீட்டா அது என்ன ஆயிடுது அப்படின்னா வெளிச்சகரமா ஃபுல்லா கம்ப்ளீட் அந்த இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் நமக்கு என்ன தெரிய ஆரம்பிக்குது, நல்லா புலப்பட ஆரம்பிக்குது. நம்ம பக்தி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒளி, ஒரு விளக்கை நம்ம ஏத்திட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்திங்கிற அந்த ஒரு விளக்கு தான் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மனசுல இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை அகற்றிடுது. பக்திங்கிற ஒரு ஒளி மூலமா நம்ம யாரை காண்கிறோம் அப்படின்னா பரமாத்மா ஸ்வரூபத்தில் நம்ம மனசுக்குள்ள உரையக்கூடிய பகவானை நம்ம காண ஆரம்பிக்கிறோம். இதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அறியாமையினால் பிறந்த இருள், நம்ம மனசுக்குள்ள அறியாமை இருக்குது, அது எப்ப போகும் அப்படின்னா பக்திங்கிற ஒரு விஷயம் உள்ளர நுழைஞ்சாலே போயிடும். ஏன் அப்படின்னா பக்திங்கிற ஒரு டார்ச் லைட் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணுது, ஃபுல் வெளிச்சத்தை கொடுக்குது, நமக்கு என்ன ஒரு ஞானத்தை தருது. பகவானை பத்தி அந்த ஒரு ஞானம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா மேல மேல அது தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்கும். அதனால நமக்கு அந்த கம்ப்ளீட்டா அந்த அறியாமைங்கிறது நம்மளை விட்டு அது போயிடுது. 10.12 and 13. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे
देवर्षिर्नरतस्तदा असितो देवलो व्यासः स्वयं सैव प्रविशिमि. हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. माताजी. இப்ப சதுஸ்லோகி 4 ஸ்லோகங்களும் பகவான் சொல்லி முடிச்சோன்னு அர்ஜுனனுக்கு கம்ப்ளீட்டா எல்லா கன்ஃபியூஷன்ல இருந்து ஹி காட் ரெட் ஆஃப். அதுல இருந்து என்ன ஆயிடுறாங்க, அவங்களுக்கு எல்லா குழப்பங்களும் தெளிஞ்சு போறதுனால அர்ஜுனன் சொல்றாங்க, அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். எகெயின் நம்ம சொல்ல வர மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட இந்த மாதிரி வைபவங்கள் எல்லாம் இவ்வளவு இருக்குன்னு மற்ற உயிர்வாழிகளுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அர்ஜுனன் இந்த கொஸ்டினை கேட்டாங்க. இந்த 4 ஸ்லோகம் வழியா கீதையோட சாராம்சம் நமக்கு தெரிஞ்சது. நம்ம செய்ய வேண்டியது பூரண பக்தி தான். அது மூலமா அந்த கிருஷ்ண உணர்வோட நம்ம பக்தி தொண்டு செய்யறது மூலமா பகவானே நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்ற அந்த விஷயங்கள் தெரிஞ்சதுனால அர்ஜுனன் சொல்றாங்க, நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம். நீங்கள் இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா பரம்தாமம். ஓகேவா? அந்த அந்த உன்னத இருப்பிடத்தை அடையணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னா தூய பக்தர்கள். அப்புறம் மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர். அவங்கதான் எட்டர்னல், என்னைக்கு இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு அழிவுங்கிறது கிடையாது. திவ்யமானவர், ஆதி தேவர், அவங்கதான் ஆதி புருஷர், அவங்கதான் தோற்றம் இல்லாதவங்க, அதனால பிறப்பற்றவர், அவங்க மிகப்பெரியவர். இதெல்லாம் வந்து தன்னோட ரியலைசேஷனா அர்ஜுனன் சொல்லிட்டு இதுக்கு அவங்க என்ன பண்றாங்க, சப்போர்ட்டிவா சொல்றாங்க. உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். ஓகேவா? இப்ப நான் உங்கள்ட்ட இருந்து கேட்ட இந்த ஞானத்து மூலமா நான் மட்டும் சொல்லலை, இது எல்லாத்தையும் இந்த உண்மையை வந்து வேற யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. நாரதர், அசிதர், தேவலர், வியாசர், இவங்க எல்லாம் வந்து மிகப்பெரிய ரிஷிகள். ஓகேவா? இவங்க எல்லாரும் வந்து பிரம்ம ரிஷிகள். இவங்க எல்லாருமே இதை உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். அவங்க எல்லாம் சொன்னதோட இல்லாம, அந்த ஞானம் எனக்கு இருந்ததோட இல்லாம, இப்ப பகவான் ஆஸ் ஹி ஹிம்செல்ஃப் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அர்ஜுனன் கிட்ட எகைன் தன்னை வெளிக்காமிச்சுக்கிட்டாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருந்த அந்த அசுர தன்மையான அந்த சந்தேகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கம்ப்ளீட்டா அவங்க அதுல இருந்து கெட் ரிட் ஆஃப், அதுல இருந்து அவங்க வெளிவந்துட்டாங்க. 10.14, 15 ரெண்டும் வச்சிருங்க. सर्वं एतद्रुतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवानदानवः स्वयं एवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश देवदेव जहत्पते. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. இப்ப பகவான் சொன்ன அந்த எல்லா விஷயங்களையும் உண்மைன்னு நான் ஏத்துக்கிறேன்னு அர்ஜுனன் சொல்றாங்க. யாருக்கெல்லாம் தெரியாது, இது முதல் ஸ்லோகத்திலே பகவான் சொன்னது. 10.2ல பகவான் சொல்லிட்டாங்க, தேவர்களுக்கோ ஞானிகளுக்கோ யோகிகளுக்கோ என்னை பற்றி இந்த ஒரு இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் முழுசா தெரியாதுன்னு பகவான் சொன்னது. அதை இப்ப மறுபடியும் வழிமொழிறாங்க அர்ஜுனன். தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. பகவானோட இந்த பறந்து விரிந்த ஆற்றல் அப்படிங்கிறது வந்து எண்ணிலடங்காதது, கணக்கிலடங்காதது, நம்மளோட சிந்திச்சு கூட பார்க்க முடியாதது. சோ அவங்களுக்கு அது தெரிய போறது இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் தெரியணும்னா நம்ம அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஓகேவா? நம்மளோட பையனுக்கு நம்ம 4 விஷயம் சொல்லித்தரோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம அவங்கள விட சுப்பீரியர். ஓகேவா? நம்ம அவங்கள விட என்ன அப்படின்னா சீனியர். சுப்பீரியர்னு சொல்லக்கூடாது, ஏஜ்ல சீனியர். சரியா? அதனால நம்ம சொல்றத பசங்க கேட்டுப்பாங்க. ஆனா நம்ம யார் சொல்றதை கேட்கணும் அப்படின்னா நம்ம விட மூத்தவர்கள், நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய தாத்தா. அதே மாதிரி அந்த வழியில வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா குருமார்கள், ஆச்சாரியர்கள், தென் பகவான். ஓகேவா? சோ நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம யாருக்கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து சீனியர் தேர்ந்து, நம்மளோட சுப்பீரியர் தேர்ந்து. சோ அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அதை பத்தின விஷயங்கள் தெரியாதுங்கிறது அந்த இடத்துல நம்ம அதுதான் ஒப்பிட்டு பார்த்துக்கணும். உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அது மூலமாகவே நீரே உண்மை அறிவு. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சக்தி நம்ம சொல்லியிருக்கோம், இன்டர்னல் பொட்டன்சிங்கிறது. அதனாலதான் பகவான் இங்க தோற்றுவிக்கிறாங்க. ஓகேவா? இல்ல அவங்களோட பகிரங்க சக்தியினால பௌதிக இயற்கையை தோற்றுவிக்கிறாங்க. அவங்களோட அந்தரங்க சக்தியின் மூலமாக அவங்க தானே இங்க சுயம் தோன்றுறாங்க. ஆனாலும் இங்க தோற்றம் எடுத்த பிறகும் கூட அவங்க அந்தரங்க சக்தியினால தன்னுடைய கம்ப்ளீட் பொட்டன்சியை அவங்க கவர் பண்ணிட்டு இருக்காங்க. யோகமாயான்னு பேரு. யோகமாயை மூலமா என்ன செய்யறாங்க, தன்னுடைய சக்தி, வியக்தித்துவம் எதுவுமே அவங்க வெளிக்காமிச்சுக்கிறது கிடையாது. எப்ப சந்தர்ப்பம் வருதோ அப்ப மட்டும்தான் அவங்களோட வியக்தித்துவம் வெளிப்படும். இப்ப கம்சனோட வதம் போது பகவானோட வியக்தித்துவம் தெரிஞ்சது. அவங்க குட்டி கிருஷ்ணரா இருக்கும்போது அவங்க வந்து கோகுலத்துல அவங்க வந்து மற்ற ஆயர்பாடி அந்த குழந்தைங்களோட அவங்க போய் மாடு மேய்ச்சிட்டு இருக்கும் போது அவங்களை பார்க்க வந்த அத்தனை அசுரர்களையும்
எல்லாரையும் அவங்க கொண்டு குவிச்ச போது அவங்களுடைய ஆற்றல்ங்கிறது வெளிப்பட்டது. சரியா? அந்த மாதிரி எப்பெல்லாம் அவங்க வெளியில தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தணுமோ அப்பெல்லாம் மட்டும் வெளிப்படுத்திட்டு மத்த நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்க, யோக மாயையால் தன்னுடைய அந்த பொட்டன்சிஸ் எல்லாத்தையும் அவங்க கவர் பண்ணிக்கிறாங்க. அந்தரங்க சக்தியின் மூலம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்களோட ஆற்றல்களை எல்லாம் வெளியில தெரியும். யாரு தெரிஞ்சுக்கிறாங்கன்னா குந்தி தெரிஞ்சுக்கிறாங்க. குந்தியின் பிரார்த்தனைகள் வரும் பாகவதத்துல கேட்டீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். குந்தி அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்கிறாங்க, பீஷ்மர் தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க, பிரகலாத் மகாராஜா தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. மிகச்சில பேருக்கு தான் என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் யோகமாயையால் மறைக்கப்பட்டிருந்தாலும் கூட உங்களுடைய ஆற்றல்கள், உங்களுடைய வியக்தித்துவம் தெரியற வாய்ப்பு சில பக்தர்களுக்கு மட்டுமே உண்டு. இப்ப அர்ஜுனனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால அவங்கள சொல்றாங்க, நீங்கள் யோக மாயையால் உங்களை நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, மறைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் எப்ப தெரியுது, ஆஃப்டர் ஹியரிங் தோஸ் அந்த 4 ஸ்லோகாஸ் தெரிஞ்ச உடனே அர்ஜுனனுக்கு இந்த தெளிவுங்கிறது வருது. பகவான சுப்ரீம் பரமபூரண உண்மை, அவங்கதான் அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்ங்கிறது அவங்க அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா அறியாமையினால எந்த ஒரு உயிர்வாழிக்கும் இந்த விஷயம் தெரிய போறது இல்ல. என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம எல்லாருமே நம்ம பூரணமானவங்க, நம்ம எல்லாரும் இண்டிபெண்டன்ட் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். நான் என்ன எங்க அம்மா அப்பாட்ட இருந்து நான் பிறந்தேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் அவங்களுக்கே விதை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான். அவங்களே யாருக்கிட்ட இருந்து அதனாலதான் ஃபர்ஸ்ட் சொன்னோம்ல, பரபிதாமகர். பிதாமகர் தாத்தா யாருன்னா பிரம்மா, பரபிதாமகர் தாத்தாவுக்கும் அப்பா யாரு அப்படின்னா பகவான். சோ எல்லாருக்கும் சோர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க. பட் இந்த ஞானம் நமக்கு இல்லாததுனால சாதாரண உயிர்வாழியானவன் என்ன செய்யறான் அப்படின்னா, நாம பூரணம், நம்ம இண்டிபெண்ட், நம்மளாலதான் நம்ம இங்க வந்தோம், நம்மளாலதான் இந்த காரியங்கள் நடைபெறுது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பட் தே ஆர் ராங். ஓகேவா? ஏன் அப்படின்னா பகவானோட வியக்தித்துவம் அவங்களுக்கு வெளிப்படல. அவங்க மறைக்கப்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த உண்மை தெரியாம போகுது. ஜராசந்தன் 18 தடவை போர் எடுத்து வந்தாங்க. ஜராசந்தன் பகவான் மேல துவாரகையில அவங்க கோட்டையை நிறுவிட்டு ஜராசந்தனுக்காக தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தன்னோட சுற்றத்தார்கள் எல்லாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வலிமையான கோட்டையை துவாரகையில நிறுவினாங்க. அங்க கூட போயிட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, மறுபடியும் ஜராசந்தன் படையெடுத்து தான் வராங்க. 18 முறை படையெடுத்து வந்தாங்க. ஒரு டைம் கூட ஜராசந்தனை கில் பண்ணல. ஏன்னா அவனுடைய அழிவுங்கிறது யார் கையால இருக்கு அப்படின்னா ஆல்ரெடி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. எவ்ரி டைம் எவ்வளவோ சேனையோட அவன் வந்தாலும் கூட ஜராசந்தனை எவ்ரி டைம் தோக்கடிச்சுதான் அவர் திருப்பி அனுப்புனாங்க. ஒரு டைம் என்னாச்சு, ஜராசந்தனும் சரி, காளையவனன் அப்படிங்கிற ஒரு அசுர மன்னன், யவன மன்னன், அவனும் சரி 2 பேரும் ஒரே சமயத்துல துவாரகை கோட்டையை முற்றுகையிட்டாங்க. கம்ப்ளீட்டா அந்த துவாரகை க்ளோஸ். ஏன்னா அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போது, ஏன்னா துவாரகை பகவானோட அவங்களோட சேனை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அவங்களோட புஜபலம் அதை நம்பிதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த இருப்பிடமே இருந்தது. பகவானோட சக்தி எல்லாத்தையும் காப்பாத்திடும், அவங்களோட சக்தி எல்லாரையும் ரட்சணை பண்ணிடும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுனால அந்த துவாரகா நகரவாசிகள் எல்லாரும் ரொம்ப இன்பத்தோடு சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா பரிபூர்ணமா பகவானை நம்பினாங்க. சோ அவங்க ஜராசந்தனையும் விரட்டுனாங்க. 18th டைமா அவங்க வரும்போதுதான் காளையவனன் அப்படிங்கிற ஒரு யக்ஷ மன்னன், ஆமா, அவனும் வந்தான். காளையவனன் அவ்வளவு பெரிய சேனையோட வரும்போது அவனையும் அழிச்சாங்க. அது ஒரு கதை உண்டு, அது சொல்றேன், ஒரு 2 மினிட்ஸ்ல முடிக்கிறேன். காளையவனன் கதை. அந்த காளையவனன் என்ன செய்யறாங்க அப்படி, அவன் என்ன செய்யறான், ரொம்ப பேரு ரொம்ப சேனையை கூட்டிட்டு துவாரகையை முற்றுகையிடுறதுக்காக வரான். இன்னொரு ஆப்போசிட் சைட்ல இருந்து யார் வரா அப்படின்னா ஜராசந்தன் 18வது முறையா போர் புரியறதுக்கு வரான். இது எதுக்காக அப்படின்னா பகவானோட ஆற்றல்ங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. அவங்க என்ன செய்யலையா, அவ்வளவு கோடி மக்கள், அவ்வளவு சேனையில இருக்க அவ்வளவு பெரிய மறுபடியும் அழிக்கிறதுக்கு பகவானுக்கு மனசோட யார் அதுக்கு காரணம், அதுக்கு தலைமையேற்று வரக்கூடிய அந்த லீடர் தான். அந்த லீடரை அழிச்சா இவங்க என்ன செஞ்சிருவாங்க, மாறிட்டு அவங்க எல்லாரும் அவங்களோட இடத்துக்கு போயிடுவாங்க. பீஸ், ஃபுல் கம்ப்ளீட் பீஸ் வந்துரும். அப்படிங்கறனால அந்த நிராயுதபாணியா போர்ல இறங்குனாங்க. எந்த ஒரு ஆயுதமும் கையில ஏந்தாம காளையவனனோட சண்டை போடுறதுக்கு போறாங்க. காளையவனனுக்கு ஓரளவுக்கு என்ன தெரியும் அப்படின்னா அந்த போர் தர்மம் தெரியும். போர் புரியும் போது எதிராளிக்கு கையில ஆயுதங்கள் இல்லை அப்படின்னா தானும் நிராயுதபாணியா தான் இறங்கி சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு நாலேஜ் இருந்ததுனால அவனும் என்ன பண்றான், தன்னோட ஆயுதங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு அவனும் கீழே இறங்கி துவந்த யுத்தத்துக்கு தயாராகிறான். ஆனா பகவான் அதுக்கு ரெடியா இல்ல. வேகமா நடக்கிறாங்க. அந்த சேனைகளை தாண்டி அவங்க நடந்துகிட்டே இருக்காங்க. காடு மலை மேடுன்னு மாறி மாறி போய் ஒரு குகைக்குள்ள போயிடுறாங்க. இவனுக்கு வர வர என்ன ஆகுது அப்படின்னா, கிருஷ்ணர் என்ன நம்மளை பார்த்து பயந்து ஓடுறாரா, கிருஷ்ணர் நம்மள ஏதாவது வழி தவறி கூட்டிட்டு போறாரா, அங்க போயிட்டு என்ன செய்ய போறாரு அப்படின்னு அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. சரி குகைக்குள்ள தானே போறாரு, போயிட்டு அவர் அங்க துவம்சம் பண்ணிடுவோம் அப்படின்னு அவனுக்கு தன்னுடைய ஆற்றல் மேல அவனுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்குள்ள அந்த குகைக்குள்ள போனோன்னா பகவான் கொஞ்சம் தன்னை ஒளிய வச்சுக்கிறாங்க, தன்னை மறைச்சுக்கிறாங்க. இவன் அந்த இருட்டான குகை, அதுக்குள்ள பார்க்கும்போது யாருமே அவனுக்கு அந்த கண்ணுக்கு தெரியல. திடீர்னு ஒரு இடத்துல ஒரு இடம் யாரு தெரியுறா, யாரோ ஒருத்தவங்க படுத்திருக்கிற மாதிரி தெரியுது. படுத்திருக்கவனை பார்த்து ஓகே இவ்வளவு தூரம் நடந்து வந்தனால ரெஸ்ட் பண்றதுக்காக கிருஷ்ணர் பகவான் தான் அங்க படுத்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு காலால எட்டி உதைச்சிருவான். எட்டி உதைச்சோன்னா அங்க படுத்துட்டு இருந்த அந்த உருவம் ஏஞ்சிட்டு யாரு என்ன என்னோட தூக்கத்தை யாருக்கு எடுத்தான்னு அப்படி பார்த்துட்டு டப்புன்னு கண்ணை திறந்த உடனே அவரோட கண்ணுல இருந்து வரக்கூடிய அந்த நெருப்புனால
காலவன் கம்ப்ளீட்டா பஸ்மம் ஆயிடுவான். அது யாரு அந்த இடத்துல நெருப்பு அந்த மாதிரி அந்த பண்ணினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முசுகுந்தன் ஒரு சக்கரவர்த்தி. அவங்க ரொம்ப பெரிய ஒரு டிவோட்டி, பகவானோட டிவோட்டி. அவங்க ரொம்ப ஒரு நல்ல கிங், ஒரு நல்ல லீடர், பெரிய ராஜ்யத்துக்கு ராஜாவா இருந்துட்டு இருந்தவங்க. அவங்க எப்பவுமே யாருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா, தேவர்களுக்கு நடக்கக்கூடிய யுத்தங்கள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தேவசேனாதிபதி கார்த்திகேயன், முருகப்பெருமான் எப்பெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்ப தன்னுடைய சேனையை கூட்டிக்கிட்டு தேவலோகத்துக்கு போய் அங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு திரும்பி வரக்கூடியவர். அந்த மாதிரி ஒரு சக்தி மிகுந்தவர். அதனால அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி ரொம்ப நாள் போய் தேவர்களுக்கும் அசுரர்களும் நடந்த சண்டைக்கு ஹெல்ப் பண்ணதுனால அவருக்கு ரொம்ப சோர்வடைஞ்சிடுறாரு. கார்த்திகேயன் கேக்குறாரு, எனக்கு ரெஸ்ட் வேணும், நான் தூங்கி ஆகணும், உனக்கு வரம் வேணும், 2 வரம் தரேன், என்ன அப்படின்னா, எனக்கு முக்தி கிடைக்கணும், ஆனா அதுக்கு முன்னாடி நான் தூங்கி ஆகணும், எனக்கு ரொம்ப சோர்வா இருக்குதுன்னு சொன்னோன்னே, அப்பனா யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத அந்த ஒரு காட்டுல இருக்கிற அந்த குகையில போய் நீ படுத்து தூங்கு அப்படின்னு. அது அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவங்க கண்ணுல தூக்கம் பீரியட் கம்ப்ளீட்டா முடிவடைஞ்சு கண்ணை முழிச்சு பார்த்தாங்க அப்படின்னா அப்ப ஒரு பிரச்சனையும் கிடையாது. தூங்குற அந்த ஸ்பேன் முடியறதுக்குள்ள யாராவது வலுக்கட்டாயமா உன்னை தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டாங்க அப்படின்னா, அப்ப நீ உன்னுடைய தவ வலிமையை நீ காட்டலாம். ஓகேவா? அந்த தூக்கம் அப்படி கூட தவ வலிமை தான். அந்த தவத்தை கழிச்சதுனால உனக்கு வரக்கூடிய இந்த கோவத்தினால எதிரில் நிக்கக்கூடிய ஆளை நீ என்ன செய்யலாம்? பஸ்மமாக்கிடலாம் அப்படின்னு அவனுக்கு ஒரு வரம் கிடைச்சிருக்குது. அதை எந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க பகவான். காளையவனை தான் கையால கொல்லாம அவங்களுடைய ஆற்றல், அவங்களோட அறிவு, அந்த ஞானம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முசுகுந்த சக்கரவர்த்திக்கு கிடைச்ச அந்த ஒரு வலிமை, அந்த ஒரு வரத்தை வச்சு காளைவனனை முசுகுந்தனை வச்சு என்ன செஞ்சுறாங்க அப்படின்னு எரிச்சிடுறாங்க. அப்புறம் முசுகுந்தன் அதுக்கப்புறம் மறுபடியும் நாடு திரும்பி அங்க பல மாதிரி அவங்க தன்னுடைய ராஜ்யத்தை ஆண்டு கடைசியா அவங்க முக்தியும் பெற்றுறாங்க. ஓகேவா? இது எதுக்காக நம்ம இப்ப பாக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய ஆற்றல், மனித ஆற்றலை வீணா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அனாவசியமா உயிர்கொலை வேண்டாம் அப்படிங்கறதுனால ஜராசந்தனையும் பல டைம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா மன்னிச்சுதான் அனுப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அசுரர்கள் அவங்களுடைய சேனையில இருந்தவங்க அத்தனை பேரையும் ஃபில் பண்ணதோட இல்லாம அவங்களோட சின்னோண்டு அந்த சேனையை வச்சு. ஓகேவா? அடுத்தது காளைவனன்னு என்னோட சேனைகள்லாம் பின்வாங்கி போயிடுச்சு. அந்த காளைவனன்னு என்ன ஆயிட்டான் அப்படின்னா அழிஞ்சுட்டான். இது எல்லாமே பகவானோட விபூதிகள். இதெல்லாம் அவங்களோட ஆற்றல்கள். யாரெல்லாம் எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் இருக்கணும் இல்ல, அதுக்கான எக்ஸாம்பிள் ஸ்டோரிஸ் தான் இதெல்லாம். 10.16 methods. Yes, Mataji. Vaktum arhasya sheshena divyāhyātma vibhūdayah yābir vibhūdi birlokhan imam svam vyāpya tishtasi. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இப்ப அர்ஜுனன் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்க எந்தெந்த வைபவங்களால இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்திருக்கிறீர்களோ, ஏன்னா உலகம் போற அணுவுக்குள்ளேயும் புகுந்திருக்கிறாங்க அவங்க. சோ எதுல எல்லாம் நீங்க வியாபித்திருக்கிறீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். இது இப்ப வரக்கூடிய ஒரு ஒரு ஸ்லோகாவும் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நீங்க சொல்லுங்க, அமிர்தம் போன்ற இந்த வார்த்தைகளை நீங்க எனக்கு கொடுங்க, உங்களோட விபூதிகளை எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனன் இந்த இடத்துல பிரேயர்ஸ் பண்ற மாதிரி தான் ஸ்லோகங்கள் வரும். 17 and 18 மத்தது ரெண்டுமே படிச்சிருங்க. கதம் வித்யாமஹம் யோகின்ஸ் ஸ்வாம் சதா பிரசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோசி பகவன் மயாம் விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்த்தன பூய ஹதய கிருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே மிருதன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உன்னத யோகியான கிருஷ்ணரே, நான் இடையராது நினைப்பதும் அறிவதும் என் மனம். நான் உங்களை எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருக்கணும், உங்களை பத்தின ஞானம் எனக்கு இருக்கணும் அப்படின்னா அது எப்படி? வேற எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும்? வேற ஏதோ ஒண்ணு பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஒரு குழந்தை நம்ம வீட்டுக்கு வருது, ஒரு 10 நாள் தங்கி இருந்துட்டு விளையாண்டுட்டு அது போகுது. அது ஊருக்கு போன விட்டு அது வச்சிருந்த சாமா, அது விளையாண்டுட்டு இருந்த அந்த பொருட்கள் எல்லாம் பார்த்தாலே எனக்கு அந்த குழந்தையோட ஞாபகம் வரும் இல்ல? எப்படி? ஏன்னா அந்த குழந்தை அந்த திங்ஸ் வச்சுட்டு அதை என்ன பண்ணுச்சு, என்ஜாய் பண்ணுச்சு. அது மூலமா நம்மளையும் சந்தோஷப்படுத்துனது. சோ அந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா எனக்கு பகவானோட ஞாபகம் வரும், நான் எப்படி எல்லாம் உங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம, ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. சம்டைம்ஸ் கேட்க கேட்க நமக்கு இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு, அதுக்கு நமக்கு என்ன டயர்டே ஆக மாட்டோம். அந்த மாதிரி இருக்குதான் அர்ஜுனனுக்கு. உம்மை பற்றி அதிகமா கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். பகவானோட வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப சுவை மிகுந்ததா இருக்குது. அதை நான் மேல மேல ரசிக்க விரும்புறேன் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாங்க. 10.18. விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய ஹதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே மிருதம்.
ஹரே கிருஷ்ணா. ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி சேம் திங். Repeated Mataji. 19. Shri Bhagavan Uvacha Hantate Kadayishyami Divya Hyatma Vibhudayah Pratan Yada Kurushreshta Nastyanto Vistarasya Me. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது திவ்யமான தோற்றங்களை பற்றி உமக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். எனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை. அது எப்படி லிமிட்லெஸ்ஸா இருக்கும்? பகவானுடைய வைபவங்கள் எல்லாம் லிமிட்லெஸ். அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. சோ அதுல முக்கியமான சிலதை மட்டும் நான் சொல்றேன். ஓகேவா? ஏன்னா உயிர்வாழிகள் எல்லாருக்குமே என்ன பண்ண முடியாது அப்படின்னா, எல்லாத்தையுமே அவங்களால கிரகிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் கிடையாது. சோ நம்ம எல்லாம் we are trying to reach அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற அர்ஜுனன் மாதிரி நம்ம கேள்வி கேட்கணும் பகவான்கிட்ட அப்படின்னா, அர்ஜுனனோட அந்த இடத்துக்கு நம்ம போய் ஆகணும். அவன் செலுத்தக்கூடிய அந்த பக்தியை நம்ம செலுத்தணும் அப்படின்னு நமக்கும் இப்ப பகவான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்மளால அதை முழுசா உள்வாங்கிக்க முடியும். 10.20 Mataji. Yes, Mataji. Aham Atma Gudakesha Sarvabhudashya Stitah Aham Adischa Matyamcha Bhutanam Anda Evacha. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வைத்திருக்கும் பரமாத்மா நானே. ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. இது நமக்கு பலமுறை சொல்லியிருக்கிறாங்க. பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. எல்லாமே ஒரு இடத்துல தோன்றுது, கிரியேட் ஆகுது. அப்புறம் அதை கம்ப்ளீட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா அது பகவான் தான். அப்புறம் எல்லாமே எண்டப்பும் ஆகுது. ஓகேவா? ஒரு உயிர்வாழி தோன்றுது அப்படின்னா 6 நிலைகளை கடக்குது நம்ம பார்த்திருக்கிறோம். அது பிறக்குது அப்படின்னா பிறப்பெடுத்த விட்டு அது சில நாள் வளருது. வளர்ந்து அப்புறம் அது ஒரு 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 பீரியடு. ஓகேவா? அது கத்துக்குது, சில விஷயங்களை தெரிஞ்சுக்குது. அதுக்கப்புறமா அது ரீப்ரொடியூஸ் பண்ணுது. தென் அது தளர்ச்சி அடையுது அண்ட் தென் மரணம் அடையுது. இந்த 6 ஸ்டேஜ் அதை கிராஸ் பண்ணி ஆகணும். இது எல்லாமேக்கும் யாரு காரணம்? இது எல்லாத்துக்குமே யாரு மூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். 21 Mataji. Yes, Mataji. Adityanamaham Vishnuhu Disham Raviram Shuman Marichir Marudam Asmi Nashatranamaham Shashi. Hare Krishna Mataji. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு. மொத்தம் 12 ஆதித்யர்கள். ஜோதிகளில் பிரகாசம் சூரியன். சன் காட் யாரு அப்படின்னா பகவான் தான். மருத்துகளில் நான் மரிசி. நட்சத்திரங்களில் நான் நிலவு. பகவான் இதெல்லாம் தான் சொல்றாங்க. இதுல விளக்கம் கொடுக்கறதுக்கு ஒரு பெருசா ஒண்ணும் இருக்காது. பகவான் எதுல தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும், அந்த டேப்லேஷன் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆதித்யர்கள்ல அவங்க விஷ்ணுவா இருக்கிறாங்க, 12 ஆதித்யர்கள். அப்புறம் ஜோதிகள்ல யாரு அப்படின்னா அவங்க சூரியன். மருத்துகளில் மொத்தம் 50 விதமான காற்று ஆகாயத்துல வீசதா சொல்லுவாங்க. அதுல மருத்து, அந்த மருத்து தாங்கிறத காற்று. அந்த ஒரு மருத்து என்ன அப்படின்னா மரிசி. அந்த மரிசியா யாரு இருக்கா அப்படின்னா பகவான். அப்புறம் நட்சத்திரங்கள்ல இரவுல ஒளி தரக்கூடிய அந்த நிலவு யாரு அப்படின்னா பகவான். 23 Mataji. Rudranam Shankrashchasmi Vittesho Yasharashasam Vashunam Bhavagrashchasmi Meru Shikarinamaham. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா ருத்ரகளிலும் நான் சிவபெருமான். ஓகேவா? ருத்ராஸ் அவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த அத்தனை ருத்ராஸ்ல யாரு அப்படின்னா இவங்க சிவபெருமான். ஒருத்தவங்க யாரு அப்படின்னா சிவா, அவங்க பகவான். ஏன் அப்படின்னா அந்த தமோகுணத்தை படைச்சு வந்திருக்கவங்க அவங்க. பகவானோட ஒரு விரிவங்கம் தான் அவங்க. பகவான் எக்ஸ்பேண்ட் ஆகி வந்தவங்க தான் சிவபெருமான். சோ எல்லா ருத்ரர்களையும் நான் சிவபெருமானாக இருக்கிறேன். அப்புறம் யக்ஷராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன். அப்புறம் வசுக்களில் நான் நெருப்பு. அஷ்ட வசுக்கள் இருக்கு, மொத்தம் 8 வசுக்கள் சொல்லுவாங்க. அதுல பகவான் இருக்கிறது யாரு அப்படின்னா அக்னியா இருக்கிறாங்க. மலைகளில் நான் மேருமலை. 24 Mataji. Prodasam cha mukyam mam vitti partha bruhaspatim senaninam aham skandah sarasam asmi sagarah. Hare Krishna. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்ன அறிந்து கொள். புரோகிதர்கள்ல யாரு தலைவர் அப்படின்னா பிரகஸ்பதி. ஓகேவா? பிரகஸ்பதி யாரு அப்படின்னா பகவானோட அவங்களோட எக்ஸ்பான்ஷன் தான். சேனாதிபதிகள்ல அந்த தேவர்களோட அந்த படைகளுக்கு யாரு சேனாதிபதி அப்படின்னா கார்த்திகேயன், முருக கடவுள் தான். முருக கடவுள் யாரு அப்படின்னா பகவானுடைய விரிவங்கம். நீர்த்தேக்கங்களில் பகவான் யாரு அப்படின்னா சமுத்திரம்னு சொல்றாங்க. 25 Mataji. Mahirshīnam Bhuraham Kram Asmekam Aksharam Yajñānam Jabayajñosmi Stavaranam Himalayah. Hare Krishna.
மகாரிஷிகளில் நான் பிருகு. ஓகேவா, முனிவர்கள்ல யாரா இருக்கிறாங்க அப்படின்னா பிருகு முனிவரா இருக்காங்க. சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், ஓம் அப்படிங்கிற சப்தத்துல அவங்க இருக்கிறதா நம்ம முன்னாடியே படிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி யாகங்களில் நான் திருநாம ஜபம், ஜப யக்ஞோஸ்மி, ஜபத்தில் அவங்கதான் பகவான் தான் என்னவா இருக்கிறாங்க அப்படின்னா திருநாம ஜபமா இருக்கிறாங்க. அசையாதவற்றில் நான் இமயமலை, மெருமலை நகருமா. ஓகேவா, இமயமலை என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அசையாம இருக்கக்கூடிய மலை. அதனால மலைகள்ல அவங்க யாரு அப்படின்னா இமயமலை. 26 மார்க்ஸ். அஸ்வத்த சர்வ விருஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதः கந்தர்வாணாம் சித்ரரதः சித்தானாம் கபிலோ முனிஹை. ஹரே கிருஷ்ணா. எல்லா மரங்களிலும் நான் ஆலமரம். ஏன்னா ஆலமரத்தை தான் நம்ம எல்லாரும் என்ன செய்வோம் அப்படின்னா தெய்வ வழிபாடு வைக்கணும் அப்படின்னா நம்ம ஆலமரத்துக்கிட்ட தான் போவோம். அது சுத்தி வர்றது, விளக்கு போடுறது, சரியா எல்லாமே அங்கதான் பண்ணுவோம். ஏன்னா அதுல பகவானோட அந்த அம்சம் இருக்குது. தேவ ரிஷிகளில் நாரதர் தான் என்ன சொல்றாங்க, பகவானோட திருநாமத்தை எப்பவுமே சொல்லிட்டு திருலோகத்திலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் அவங்கதான். சோ அவங்களோட ஆற்றல் நாரதர் மூலமா வெளிப்படுது. கந்தர்வர்களில் நான் சித்திரரதன், சித்தர்களில் நான் கபிலமுனி. சாங்கியோகம் சொல்லி கொடுத்தாங்கல்ல, அவங்க தேவகுதியோட மகன் கபிலமுனி. அவங்க சித்தர்கள்ல இருக்கக்கூடிய சித்தர்கள்ல நான் யாரா இருக்கேன் அப்படின்னா கபிலமுனியா இருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 28. ஆயுதானமஹம் வஜ்ரம் தேனு நாமஸ்மி காமத் பிரஜனச்சாஸ்மி கந்தர்வ சர்வாணாம் அஸ்மி வாசுஹி. ஹரே கிருஷ்ணா. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் இந்திரன் கையில இருக்கக்கூடிய ஆயுதம். அது அதால தாக்கப்பட்ட யாராலையும் என்ன செய்ய முடியாது, தன்னுடைய சுயநிலைமைக்கு திரும்பி வர முடியாது. அப்படி ஒரு வலிமை மிக்க ஆயுதம் அது பகவானுடைய ஆற்றல். பசுக்களில் நான் சுரபி பசு. எதை வேணாலும் எப்ப வேணாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், பால் கறக்க முடியக்கூடிய பசுக்கள்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனத்துக்குள்ள நிறைய சுரபி பசுக்கள் இருக்குமா. அங்க பகவான் என்ன பண்றாங்க, அந்த மாடுகள் எல்லாத்தையும் சந்தோஷமா மேய்ச்சிண்டு அந்த மாதிரி அவங்க அங்க தன்னுடைய நித்தியமா அந்த இடத்துல அவங்க தன்னுடைய வாழ்நாள்ல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சோ பசுக்கள்ல அவங்க யாரா இருக்காங்க அப்படின்னா சுரபி பசு. இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன் மூலமா அவங்க என்ன செய்யறாங்க, கிருஷ்ணா கான்சியஸ் உள்ள மக்களை நம்ம பெற்றெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன, யார் மூல காரணமா இருப்பாங்க அப்படின்னா மன்மதன் தான். சோ மன்மதன் ரூபத்துல பகவான் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துறாங்க. சர்ப்பங்களில் பாம்புகளில் யாரு அப்படின்னா அவங்க வாசுகி பாம்பு. 29. அனந்தஸ்சாஸ்மி நாகானாம் வருணோ யாதசாமஹம் பித்ருணாம் ஆத்யமாச்சாஸ்மி யமக் சம்யமதாமஹம். ஹரே கிருஷ்ணா. நாகங்களில் நான் அனந்தன். பாம்புல யாரு அப்படின்னா அனந்தனா அவங்க இருக்கிறாங்க. நீர்வாழினங்களில் நான் வருணதேவன். முன்னோர்களில் நான் அரியமா. முன்னோர்கள்னா பித்ரு. ஓகேவா, பித்ருலோகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பித்ருலோகத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா அரியமா. இப்ப அரியமா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ஒரு அவங்களுடைய ஆற்றலை கொண்டிருக்கக்கூடியவங்க தான். பகவானோட எக்ஸ்பான்ஷன் தான் அரியமா. நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். யம தர்மராஜான்னு தான் சொல்லுவோம். அவங்க என்ன பண்றாங்க, கரெக்டா எதுன்னு நடுவுநிலையில இருந்து எது ரைட்டு எது தப்புன்னு பார்த்து யாருக்கு தண்டனை கொடுக்கணும், யாருக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நீதிபதியா இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா மரணத்தின் அதிபதியான யமன். அந்த யமன் யாரு அப்படின்னா பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ். 30 மாதாஜி. பிரஹ்லதாஸ்சாஸ்மி தைத்யானாம் காலகலயதாமஹம் மிருகாணாம் ச மிருகேந்திரோஹம் வைனதேயஸ்ச பக்ஷினாம். ஹரே கிருஷ்ணா. தைத்தியசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகல்லாதன் நான். அசுரர்கள்ல ஹிரண்யகசிபுக்கு மகனா பிறந்த பிரகல்லாதன் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஊம்புலேருந்தே அவங்க பகவானை பத்தின அந்த அவங்களோட லீலைகள் எல்லாம் கேட்டு வந்ததுனால அவங்க பிறந்த விட்டு அவங்கள்ட்ட என்ன இருந்தது, அந்த பக்தி தொண்டு, இந்த பக்தி மார்க்கம், அதுலதான் தன்னை ஈடுபடுத்திக்கணும் ஒரு எண்ணம் இருந்தது. சோ பக்தியில் சிறந்த பிரகல்லாதன் யாரு அப்படின்னா பகவானின் அம்சம். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் பகவானுடைய வாகனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருடன், அது நான் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 32 மாதாஜி. சர்காணாம் ஆதிர் அந்தஸ்ச மத்யம் சைவாஹம் அர்ஜுன அத்யாத்ம வித்யா வித்யானாம் வாத பிரவததாமஹம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா படைப்புகளும்
எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. நிறைய டைம் பார்த்தாச்சு இது. அவங்கதான் பிகினிங், அப்புறம் அவங்கதான் மிடில், தென் அவங்கதான் எண்ட். அதாவது கிரியேஷன், மெயின்டைனிங், அப்புறம் அனிஹிலேஷன். எல்லாமே பகவானாலதான் செய்யப்படுது. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு. நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? முதல்ல செகண்ட் சாப்டர்ல அவங்க சொல்லி கொடுத்ததே என்ன அப்படின்னா, நமக்கு இந்த செல்ஃப் ரியலைசேஷன் தான் சொல்லி கொடுத்திருக்காங்க. விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு சண்டை வந்துன்னு வச்சுக்கோங்க, யாரு வாதம் வைக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கதான் உண்மை. விதண்டாவாதம் பண்றவங்க யாரு அப்படின்னா, அவங்க தன்னுடைய கருத்தை எடுத்து திணிக்கிறதுக்காக, தான் அந்த இடத்துல ஒரு பொய் கருத்தை சொல்றதுக்காக வரவங்க விதண்டாவாதிகள்ங்கிறது. சோ விவாதிப்போரில் முடிவான உண்மையா இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். நடுவுநிலையில இருந்து அதுக்கான பதில் கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான். 33 methods. Yes, Mataji. Aksharanam agarosmi dvandva samasikasya cha aham evasya kalah tataham vishwadomuha. Hare Krishna Mataji. எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய சம்ஸ்கிருதத்திலேயோ தமிழ்லயோ எதுல எடுத்தாலும் முதல் அகரம் அப்படிங்கிற அந்த எழுத்து யாரு அப்படின்னா பகவான் தான். கூட்டுச்சொற்களில் துவந்த அப்படிங்கிறது யாரு அப்படின்னா கூட்டுச்சொற்கள் பகவான் தான். ராம கிருஷ்ண அப்படின்னு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் பகவான். தீராத காலமும் நானே. காலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கரையில்லாம அது போயிட்டே தான் இருக்கும். ஓகேவா? அது தீராத காலம், அதுக்கு முடிவே கிடையாது. படைப்பாளிகளில் நான் பிரம்மா. ஏன்னா பிரம்மாவே படைச்சது யாரு அப்படின்னா பகவான். சோ முதல் உயிர் வாழியா பிரம்மா படைச்சாங்க அப்படின்னா அப்ப படைப்பாளி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். 34 methods. Mrityu sarvaharassaham udbhavascha bhavityathan kirti shrirvakcha narinam smritir medatriksham shama. Hare Krishna. பகவான் தான் எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம். காலோஸ்மின்னு சொல்லுவாங்க. உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே. எதெல்லாம் தோன்றுதோ அது எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறது யாரு அப்படின்னா பகவான் தான். எனர்ஜி இஸ் எனர்ஜெட்டிக். அடுத்தது பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நமக்குள்ள பகவான் இருக்காங்க, அவங்களுடைய ஆற்றலை இது மூலமா வெளிப்படுத்திருக்காங்க அப்படிங்கறது புரிஞ்சுக்கணும். புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை. 35 methods. Yes, Mataji. Ruhat samatada samnam gayatri chandasamaham masanam margashir shoham rudunam kusumaharaha. Hare Krishna Mataji. Hare Krishna. மாதங்கள்ல அவங்க வந்து மார்கசீரிஷ மாதம், மார்கழி மாதம். பருவங்கள்ல யாரு அப்படின்னா மலர்கள் நிறைந்த வசந்த காலம் அவங்க. அப்புறம் ஏமாற்று பருவங்கள்ல பகவான் யாரு அப்படின்னா சூது. ஏன்னா நிறைய விஷயங்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பகவான் வந்து அதாவது நல்லது நடக்கணுங்கிறதுக்கு அஸ்வத்தாமன் அப்படிங்கிற அந்த ஒரு யானை தான் அந்த இடத்துல இருந்தது. பட் என்ன செஞ்சாங்க, அந்த யானை அப்படிங்கிற அந்த வார்த்தையை விட்டுட்டு அஸ்வத்தாமன் இறந்தான் அப்படின்னு சொல்ல வச்சாங்க யுதிஷ்டரை வச்சு. சரியா? எதுக்காக அப்படின்னா துரோணாச்சாரியருக்கு அவங்களோட வலிமையை குறைக்கணுங்கிறதுக்காக. மகன் இறந்துட்டான் அப்படிங்கிற செய்தி கிடைச்சதுன்னா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? அவங்களால தொடர்ந்து தன்னுடைய செயலை செய்ய முடியுமா? அதே வலிமையோட அதே திறமையோட அவங்களாலதான் மேற்கொண்டு அந்த படையை நடத்திட்டு போக முடியாதுன்னு அது தெரிஞ்சதுனால அந்த இடத்துல ஏமாத்தணும். சரியா? அந்த மாதிரி ஜெயத்ரதன் இறந்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அந்த இடத்துல சூது பண்ணிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், தர்மம் அந்த இடத்துல வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்னா இந்த மாதிரி சில ஏமாற்று வேலைகளும் நடைபெற்றாகணும். அதர்மத்தை நம்ம ஒடுக்கி ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி சூது விஷயங்கள் செஞ்சாகணுங்கிற அந்த அந்த ஒரு தெளிவு வேணும் நமக்கு. அதனால பகவான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏமாற்றுபவற்றில் சூதாவும் இருக்கிறாங்க. ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி. பகவான் தான் என்ன அப்படின்னா எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நமக்கு அதுல விக்டரி கிடைக்குது அப்படின்னா அது யாரு அப்படின்னா பகவான். அந்த வெற்றியின் ரூபத்துல நம்ம அடைய பெறது எதை அப்படின்னா பகவானையே. அப்புறம் நானே தீரச்சை. நம்மள்ட்ட இருக்கிற டேலண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டேலண்ட்ஸுக்கு காரணமே பகவான். நானே பலவான்களின் பலம். நம்ம கிட்ட இருக்கிற அந்த திறமை, அந்த பலம், இந்த ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா பகவான் தான். விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன். விஷ்ணு குலம் அப்படின்னா எதுகுலம். எதுகுலத்துல அவங்க வந்து வாசுதேவனா பெறப்படுத்தாங்க. அடுத்தது பாண்டவர்களில் நான் அர்ஜுனன். முனிவர்களில் நான் வியாசர். வியாச பெருமான் தான் என்ன செஞ்சாங்க, நம்ம உயிர்வாழிகள் அத்தனை பேருக்கும் வேத அந்த வியாக்கணங்கள் கிடைக்கணுங்கிறதுக்காக வேதங்களை பல பகுதிகளை பிரிச்சு எழுதி அதுக்கான விளக்குரைகள் எல்லாம் எழுதி வேதாந்த சூத்திரத்தையும் எழுதி எல்லாமே பண்ணினது யாரு அப்படின்னா வியாசர். அவங்க வந்து யாரு அப்படின்னா பகவானோட ஒரு இன்கார்னேஷன் தான். சரியா? அதனால முனிவர்களில் யாரு அப்படின்னா வியாசர்ங்கிறது இப்ப பகவானே சொன்னதுனால நம்ம அதை இன்னும் அதுல டவுட்டே இல்லாம நம்மளால அதை கிளாரிஃபை பண்ணிக்க முடியுது. பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. ஓகேவா? இது இந்த மாதிரி பகவான் என்ன செய்யறாங்க, தன்னுடைய எல்லா ஆற்றல்களையும் எல்லாம் இல்ல பிராக்மெண்ட்ஸ் மட்டும்தான் அவங்க எல்லாத்தையும் சொல்றாங்க அர்ஜுனன் கிட்ட.
அடக்கியாளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி. அடக்கியாளும் முறைகளில் அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு தப்பு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்புக்கு தண்டனையா அந்த இடத்துல அவங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்டனை அந்த இடத்துல தேவை. அந்த தண்டனையா இருக்கிறது யாரு அப்படின்னா பகவான் தான். அப்பதான் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மேல மேல தப்புகள் செய்ய மாட்டாங்க. கம்சன் வதம் அப்படிங்கிறது அந்த இடத்துல தேவையா இருந்துச்சு. ஏன்னா அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களோட அசுர குணம், அந்த அசுர எண்ணம்ங்கிறது ஜாஸ்தியா போயிட்டு இருந்தது, அசுர செயல்களும் அதிகமாயிட்டே இருந்தது. அதனால என்ன பண்ணாங்க, அவனை வதம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால அவனுக்கு அந்த தண்டனை கிடைச்சது. சோ அந்த தண்டனை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான் தான். சோ அடக்கியாள முறைகளில் அவங்கதான் தண்டனை. அப்புறம் வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம். எது ரகசியமா காக்கப்படும் அப்படின்னா பேசாம நம்ம இருக்கிறது தான். ஓகேவா, மௌனமா நம்ம சுத்தி நடக்கிறது எல்லாத்தையும் நம்ம கவனம் மூலமா கேட்டுக்கிறது மூலமாவும் நம்ம அமைதியா இருந்தோம் அப்படின்னா அதுதான் ரகசியங்களை பாதுகாக்கிறதுக்கான வழி. சோ மௌனமா இருக்கிறாங்க பகவான் அதுல. ஞானிகளில் நான் ஞானம். ஓகேவா, நம்மள்ட்ட என்ன ஒரு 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 நம்மள்ட்ட வந்து ஒரு வைஸ் பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அறிவு, அந்த புலமை அப்படிங்கிறது யாரு அப்படின்னா பகவான். 39. यच्चापि सर्वभूतानां बीजं तत्तहम् अर्जुन न तत् अस्ति विना यत् स्यान् मया भूतं चराचरम्. हरे कृष्ण माताजी. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. பகவான் தான் பீஜ பிரத அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, எல்லாருக்கும் விதையளிக்கும் தந்தை நானே. ஆக பகவான் தான் எல்லா உயிர்வாழையும் உற்பத்தி செய்யறாங்க நீங்க சொல்றாங்க. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. அசைவை நிறைய பார்த்துட்டோம் நம்ம உயிர்வாழிகள், சரியா? அதுலயே வந்து 84 லட்சம் உயிர்வாழிகளுக்கும் பகவான் தான் இருக்கிறாங்க. மரம், மலை அப்படி இருக்கக்கூடிய அசையாத விஷயங்கள்லயும் யார் இருக்காங்க அப்படின்னா பகவான் தான் இருக்கிறாங்க. எதுவுமே அவனின்றி அசையாத உலகு அப்படின்னு வரும்ல, பகவான் இல்லாம என்ன பண்ண முடியாது, எந்த ஒரு செயலும் இந்த உலகத்துல நடைபெற முடியாது. எல்லாத்துக்குள்ளேயும் அணுவாவும் இருக்கிறாங்க, அணுவுக்குள்ள புகக்கூடிய ஒரு சிறிய சைஸ்லயும் தன்னை அவங்க புகுத்திக்கிட்டு அதுலயும் கூட தன்னுடைய ஆற்றலை அவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு ஞானத்தை தான் இந்த சாப்டர் நமக்கு சொல்லி தருது. 10.40ல எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை, நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணமே. சில எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான். ஓகேவா, நம்ம கொஞ்சம் சாம்பிள் காட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏதாவது நம்ம கடைக்கு போறோம், பர்ச்சேஸ் பண்றோம், நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சாம்பிள் காட்டுங்க அப்படின்னோட அவங்க என்ன செய்வாங்க, ஒரு 4-5 ஷோ பீஸ் எடுத்து போடுவாங்களா. அந்த மாதிரிதான் அர்ஜுன் கேட்ட கொஸ்டினுக்கு பகவான் பதில் சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய வைபவங்கள் எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும்னு கேட்டேன், அதுக்கு எல்லையே கிடையாது, லிமிட்லெஸ். சோ நான் வந்து சில ஒரு விஷயங்களை மட்டும், சில மேனிஃபெஸ்டேஷன்ஸ் மட்டும் நான் உனக்கு இப்ப சொல்லி இருக்கிறேன், அதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு பகவான் இந்த இடத்துல ஃபைனலா முடிக்கிறாங்க. 41 மாதாஜி. Yes, Mataji. यत् यत् विभूति मत्सत्वं श्रीमत् ऊर्जितवम् एव वा तत्तत् एवावगच्छत्वं मम तेजांश संभवम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவே என்பதை அறிவாயாக. இதையும் சொல்லிட்டாங்க பகவான். சோ பகவானோட முழு தோற்றத்துல இருந்து தான் இந்த வைபவங்கள் எல்லாம் வெளியில வருதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. பகவானோட அது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ஆற்றல் தான். அந்த கம்மியான ஆற்றல்ல இருந்து தோன்றி வர்றதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளோ மேனிஃபெஸ்டேஷன்ஸும் அவங்களோட தேஜஸ்ல. தேஜஸ் எப்படி அப்படின்னா கொழுந்து விட்ட கூட எரியக்கூடிய நெருப்பு. ஓகேவா, அந்த நெருப்புல இருந்து வரக்கூடிய ஒரு பொறி, அந்த சிறு பொறியிலேருந்து தான் இப்ப இவங்க சொன்னக்கூடிய எல்லா வைபவங்களும் அடங்கி இருக்குது. அப்படின்னா பகவானோட ஆற்றல் இன்னும் எவ்வளவு பெருசு நம்ம இமேஜினேட் பண்ணி பார்த்துக்கணும். 42 மாதாஜி. अदवा बहुनैतेन किन्यातेन तवार्जुन विष्टत्याहम् इदं कृष्णम् एहांशेन स्थितो जगत्. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? பகவான் வந்து தன்னுடைய ஆற்றல்கள் வைபவங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்லிட்டு, பட் இதை பத்தி நீ தெரிஞ்சுக்கிறதுனால என்ன தேவை, என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக. ஏன்னா அவங்களோட கம்ப்ளீட் தேஜஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு சிறு பொறி, அந்த சிறு பொறியில இருந்து அவங்க சொன்னக்கூடிய இவ்வளவு வைபவங்களும் இருந்தது. சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும், பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா ஸ்வரூபம். அந்த பரமாத்மா ஸ்வரூபத்துல அவங்க எங்க கூடிக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளுக்குள்ளேயும் அவங்கதான் இருக்கிறாங்க. ஓகேவா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் இருந்து வந்த ஒரே ஒரு சிறு அம்சம் தான். நம்ம எல்லாம் எப்படி சிறு அம்சமா இருக்கோமோ, நம்ம எல்லாம் பகவான் கிட்ட பிரிஞ்சு வந்த பார்ட் அண்ட் பார்சல்னு சொன்னோமோ, அதே மாதிரி நம்மளுக்குள்ள உரையக்கூடிய அந்த பரமாத்மாவை யாரு அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு அம்சம் தான். சரியா?
சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்குள்ளரையே பகவான் இருக்காங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சாலே போதும். பகவானுடைய ஆற்றல் வேற எதுல எல்லாம் எப்படி எல்லாம் வெளிப்படுதுங்கிற அந்த ஞானம் நமக்கு தெரியணும் அவசியம் கிடையாது. அதை அர்ஜுனன் கேட்டதுக்காக பகவான் சில விஷயங்களை மட்டும் இந்த இடத்துல நம்ம கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்லப்படாத பல வைபவங்கள் இருக்குது. இந்த ஆற்றல்களே என்ன அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் தருது. பகவான் இந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, இது 7லயும் சொன்னாங்க. காற்றுல இருக்கக்கூடிய வாசம் நானே, ஆகாயத்துல ஒலிக்கக்கூடிய ஒளி நான் தான், ஓகேவா. அப்புறம் நீரின் சுவை நான் தான். 9th சாப்டர்ல வந்து நேற்று நம்ம பார்க்கல சில ஸ்லோகாஸ், அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாகம் நான் தான், யாகத்துல வரக்கூடிய வார்க்கக்கூடிய அந்த நெய் நான் தான், அந்த அக்னியும் நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் வந்து எல்லாமாவும் தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அதெல்லாம் போய் இப்ப 10th சாப்டர்ல என்ன அப்படின்னா அவங்களோட வைபவங்கள் தான் மறுபடியும் கண்டினியூ ஆயிருக்குது. இவ்வளவு விஷயங்களையும் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லிட்டு, இது எதையுமே நீ தெரிஞ்சுக்கலன்னா கூட என்ன செஞ்சா போதும், பக்தி தொண்டுங்கிற விஷயத்துல உன்னுடைய மனசை பூரணமா நீ ஈடுபடுத்தி பகவானாகிய என்னை அடையணும்னு நீ நினைச்சீன்னா அதுக்கான ஞானத்தை நான் உனக்கு தந்து என்னுடைய திருவடிக்கு நான் உன்னை ஏத்துப்பேன் அப்படின்னு பகவான் அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. இது வினாடி நேரம். இதை ஆன்சர் பண்ண முடியுமா யாரும், இல்லாட்டி நான் அப்படியே படிச்சுட்டு போயிடுறேன். டிவோட்டிஸ் யாரும் வந்து அன்மியூட் பண்ணி ஆன்சர் பண்றதுன்னா பண்ணலாம். ஆதித்யரில் பகவான் கிருஷ்ணர் யாரா இருக்காங்க அப்படின்னா விஷ்ணு பகவான். நட்சத்திரங்களில் கிருஷ்ணர் வந்து நிலவா இருக்கிறாங்க. சப்தங்களில் பகவான் கிருஷ்ணர் ஓம்காரம், ஓகேவா. அவங்கதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம் மூலமா நம்ம பகவானை என்ன பண்றோம் அப்படின்னா அந்த சப்தம் அந்த ஒளி மூலமா நம்ம பகவானை அறிய முடியுது. மரங்களில் பகவான் வந்து ஆலமரம். முனிவர்களில் யாரு அப்படின்னா பிருகு முனிவர். இதெல்லாம் இப்ப நம்ம படிச்ச வைபவங்கள் தான் இந்த இடத்துல வந்து நமக்கு கொஸ்டின் ஆன்சரா வருது. இதெல்லாம் உங்களுக்கு குவிஸ் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ் ஆகலாம், இந்த கொஸ்டின்ஸ் வரலாம். தேவ ரிஷிகளில் பகவான் யாரு அப்படின்னா நாரதர். அசையாத பொருட்களில் பகவான் வந்து இமயமலை. குதிரைகளில் உஜ்ஜைஸ்ரவம். உஜ்ஜைஸ்ரவம் அப்படிங்கிற அந்த குதிரை எங்க தோன்றுனுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்க்கடலை கடைஞ்ச போது. அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்கடலை வந்து அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து கடையும் போது அப்ப என்ன வந்தது, அமிர்தம் வந்துச்சு. முதல்ல வந்து ஆழகால விஷம் வந்தது, அது சிவன் அவங்க ஏத்துக்கிட்டாங்க, சிவபெருமான் ஏத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த அமிர்தத்துக்குள்ளேயே வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காமதேனு, கற்பவருஷம், லக்ஷ்மி தேவி, அப்புறம் உஜ்ஜைஸ்ரவம்னு இந்த வெள்ளை குதிரை, ஓகேவா. இது அந்த குதிரைகள்ல வந்து யாரு பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உஜ்ஜைஸ்ரவம் அப்படிங்கிற குதிரை. மிருகங்களில் பகவான் வந்து சிங்கமா இருக்கிறாங்க. தைத்தியர்கள் அசுரர்கள் இல்ல, பகவான் கிருஷ்ணர் யாரோட அம்சம் அப்படின்னு பார்த்து பிரகலாதன் வந்து பகவானோட அம்சம். பசுக்கள்ல சுரபி பசுதான் பகவானோட அம்சம். அப்புறம் அறிவியல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கக்கூடிய ஞானத்துல வந்து ஆத்மாவை பற்றிய அறிவு வந்து பகவானுடைய அம்சமா இருக்குது. மந்திரங்கள்ல வந்து காயத்ரி மந்திரம் தான் பகவான். மறுபடியும் இந்த அத்தியாய சுருக்கம் நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர் அறியப்படாதவர் அப்படிங்கிறது 1 to 7 வரைக்கும் சொல்லப்பட்டது. தூய பக்தி அந்த சதுர்ஸ்லோகிஸ் இருக்குல்ல, அந்த சதுர்ஸ்லோகி எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி அந்த எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு மெமரைஸ் பண்றதுக்கு நீங்க கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணுங்க. இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகாஸ், அது வந்து பகவத்கீதையோட சாராம்சம் அதுல அடங்கி இருக்குது. பகவான் சொன்ன அவங்களோட திருவாயிலிருந்து மலர்தறிய வெர்சஸ், அதெல்லாம் நம்ம அதை சொல்றது மூலமா நம்மளும் பயன் பெற முடியும் 8 to 11 வரைக்கும். அப்புறம் பகவான் தன்னுடைய சுய வெறிவங்கங்களை சுய வைபவங்களை இதுல விவரிச்சாங்க. இது எல்லாமே நம்ம இப்ப பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்ப தருபஷ்ய கிருப சிந்துபிய வச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரபுபாதா की जय, अनंत कोटि वैष्णव की जय. हरे कृष्णा.